Welcome back to JC Red webinar series. I invite our Joint Director, Lady JC Wing, JC Bhavana Kumar, to welcome Catherine. Thank you, ZP sir, for the privilege. And innika thalaipa like vetri padigal abindra kekumbode theriyudhu it is all about enna abindra. And எப்பவுமே ஒரு வீட்ல வந்து ஒரு லைக் அப்பா சொல்வாரு யூ கோ ஃபார் அப்பா வை கான்ட் யூ ஃபேஷன் டிசைனிங் சோ தேர் ஸ்டார்ட்ஸ் இட் அப்போ அப்பா சொல்வாரு ஃபேஷன் டிசைனிங்க்கு என்ன ஸ்கோப் இருக்கு தேர் இஸ் நதிங் ஸ்கோப் சோ அவங்க வந்து பேரண்ட்ஸ் வந்து ஸ்கோப் வைஸா பார்ப்பாங்க வேர் கிட்ஸ் வில் சீ இன் டு தி ட்ரெண்ட் கரண்ட் ட்ரெண்ட்ல என்ன ஓடிட்டு இருக்கு சோ வேர் விச் கோர்ஸ் டு பி சூசன் இன் அ ஸ்மார்ட் அண்ட் வைஸ் வே அப்படின்றது ஒரு கீ எலிமெண்ட் ஃபார் எவ்ரி பேரண்ட் அஸ் வெல் அஸ் எவ்ரி கிட் இன் தட் ஹோம் சோ அது அழகா நம்மளுக்கு எடுத்து கொடுக்க எடுத்து சொல்ல இன்னைக்கு நம்மளுக்கு கிடைச்சிருக்க ட்ரெய்னர் ஹீ இஸ் எமினன்ட் ட்ரெய்னர் ஹூ இஸ் லைக் சேம் ஸ்ட்ரீம் லைன் தான் பண்ணிட்டு இருக்காங்க இந்த கோர்ஸ் டு இனாகரேட் திஸ் Okay, thank you. ரொம்ப சிரமப்படுற மாதிரி இருக்கு பாக்குறது. Thank you so much, Bhavana madam. Invite JC Vasugi Madhavakrishnan to introduce our today's chief guest. Thank you, Chairman. He is the founder and CEO of the IWIS Group, which imparts soft skill training programs and an educational service company providing services all over India for the past 12 years. He is a freelancing soft skill trainer for Vertical Eye Life Skill Foundation, KUNU, since 2008. He is the founder and director of Hopes Institute of Management, which imparts MBA and hotel management courses. He has conducted more than 800 workshops for corporate employees, teachers, professionals, school and college students. He has also conducted more than 350 workshops for NGOs and members of JC's Rotary, Lions and Rotaract. He is a certified life coach of neuro-linguistic programming. He is a certified international trainer of JCI, JCI designer. He is a certified national trainer of JCI India. His areas of interest in training, which includes interpersonal skill development, business communication, train the trainers workshops, entrepreneurship development, public speaking workshops, FDP programs, motivational programs, and a lot. He served in various positions of Junior Champer International, which includes Lawn President, Zone Vice President, Zone Director Training, and Zone Editor. He is the Charter President of UT Trainers. He was an Honorary Secretary of Citizens Federation of Udagaman for the year 2009 and 10. This is an organization consists of other international organizations like Rotary, Lions, Roundtable, and etc. He is an executive member of Sarva Shiksha Abhiyan program of Government Higher Secondary School, UTI, since 2008. He served as faculty of RILA for the past consecutive 7 years for the Rotary International District 3202. He served as faculty of ZILA with the corporate trainers for the 5 consecutive years. He has also served as faculty for 12 Train the Trainers workshops and mentoring 50 plus trainers. He has also served as head coach for 19 effective public speaking workshops and 4 speech preps. He is the winner of Young Entrepreneur Award, which is given by Raj TV. He has won the Outstanding Foundation Member Award for the year 2017. He is the winner of Outstanding Training Area Award for the year 2009. He is the winner of our most prestigious award, Outstanding JC, for the year 2008. He is also the winner of Outstanding Participant in many leadership training programs organized by Rotary and JCI. He has 30 plus clients that includes corporates, school and colleges in more than 7 districts. Zone 17's Lady JC and JC Red Swing feels pride and privilege to introduce our today's faculty, the legend in training, our JC Senator KB Babu sir. Before you all, we welcome you, sir. Thank you, Vasugi madam, for your brief. Thank you, sir. Today's chief guest.
Thank you so much. The floor is officially handed over to our today's chief guest. Babu sir. Thank you, ZP. Thank you. இந்த லாக்டவுனுக்கு நான் உண்மையாலுமே தேங்க்ஸ் சொல்லணும். ஏன்னா இந்த எல்லா லாமும் இந்த மாதிரி எல்லா மெம்பர்ஸையும் நான் வந்து அபிஷியலா மீட் பண்ணணும்னா ஐ திங்க் 1 year டைம் பத்தாதுன்னு நினைக்கிறேன். இந்த ஜூம்னால என்ன ஆச்சுன்னா ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டோம். ஒரே ஒரு ஏரியா பாக்கி இருந்தது என்னன்னா ஜேசி ரெட்விங் அண்ட் லேடி ஜேசிஸ். அதுவும் தேங்க்ஸ் டு பாவனா கமல்குமார் ஃபார் இன்வைட்டிங் மீ டுடே ஸோ தட் அந்த ட்ரீமும் ஃபுல்ஃபில் ஆயிடுச்சுன்ற மாதிரி. ஸோ this lockdown is highly successful for me because I'm able to meet almost across the zone. I won't say across the zone, across India. I'm able to meet all of you. Good, let's begin. Thank you so much. Sunday summer madhyana 3 mani ittaniki nadula you all gathered here. I happy to see 30 plus participants that too on a Sunday, that too on a after lunch, that too on a course which is not very entertaining but which is need of the hour. Rombavum entertaining ana or class ku idhukku or subject kedaiyadhu aanalum romba thaviyana or class indra maadhiri. So adukku vandirukonga ellathukkum nandri. Let's begin. Enoda powerpoint na share panna poran, paathukalam. Vandircha? ஓகே. இந்த கோர்ஸ்க்கு வெற்றி படிக்கல் அப்படின்னு நம்ம பேர் கொடுத்துருக்குறோம். இங்கிலீஷ்ல வந்து நான் பாத் ஃபைண்டர் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்படின்னு என்ன அர்த்தம்னா கோர்ஸ் ஆன் கெரியர் ஆப்ஷன்ஸ், என்னெல்லாம் கோர்ஸ் எடுக்கலாம், அந்த கோர்ஸ் எடுத்தா என்னெல்லாம் வேலைக்கு போகலாம், என்னெல்லாம் கெரியர், என்னெல்லாம் வந்து ஒரு பிரெட் அண்ட் பட்டருக்காக ஒரு கெரியரா சூஸ் பண்ணலாம் அப்படின்றதான் இன்னைக்கு கோர்ஸ் டிசைன் பண்ணியிருக்கோம். ப்ரீ ரிக்வெஸ்ட் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. உங்க ப்ரொஃபைல் நேமை வந்து உங்க நேமை சேஞ்ச் பண்ணிக்கோங்க. லெனோவோ K6 பவர் அப்புறம் வேற அது ஒன்று மட்டும் தான் சேஞ்ச் ஆகாமல் இருக்குன்னு நினைக்கிறேன். மற்ற எல்லாரும் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. குட். லெட்ஸ் மியூட் யுவர் ஆடியோ ஜூம். அது ஆல்ரெடி ஹோஸ்ட் பண்ணியிருப்பாங்க, இல்லைன்னா ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் ஜாஸ்தி. லெட்ஸ் டு நாட் ஷேர் த ஸ்க்ரீன். ஸ்க்ரீனை வந்து ஷேர் பண்ண வேண்டாம் ஜஸ்ட் ஃபார் டைம் பீயிங், ஏன்னா உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். சாட் த ட்ரைனர் பர்சனலி இஃப் ரிக்வயர்ட். உங்களுக்கு ஏதாவது ட்ரைனர்கிட்ட பேசணும், ஏதாவது ட்ரைனர்கிட்ட கேட்கணுன்ற மாதிரி இருந்ததுன்னு சொன்னால் சாட் டு த ட்ரைனர் பர்சனலி, ஐ வில் ஹெல்ப் யூ அவுட். ரைட். ஆஃப்டர் த செஷன் தேர் வில் பி ஐ ஓப்பன் ஃபோரம். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக டவுட்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு. ஏன்னா இது வந்து கெரியர் ஆப்ஷன்ஸ்ன்றதுல சார் இது எப்படி எடுக்கலாம், இதுக்கு என்ன நமக்கு குவாலிஃபிகேஷன், அது அந்த மாதிரி டவுட்ஸ் வரக்கு கண்டிப்பாக சான்சஸ் இருக்கு. அதனால ஒரு லாஸ்ட் 10 minutes நான் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஃபார்முக்கு வச்சிருக்கேன். நீங்கள் உங்களை அன்மியூட் பண்ணிட்டு பேசுறதுக்கான வாய்ப்பு வந்து கொடுக்கப்படும். ZP as a host இல்லைனா மீ as a co-host will take care of that process. Do not lie down, wear appropriate dress code, minimize disturbances. Thanks to Zoom, இப்போ thanks to Jio and other networks also, ஒரு ஜூம்ல எல்லா டேட்டா தீர்ந்து போயிருது. அதனால என்ன பண்றோம்னா நம்ம வீடியோ ஆஃப் பண்ணி வச்சிடறோம். ஆஃப் பண்ணி ஒரு அழகாக ஒரு ஃபோட்டோ போட்டு வச்சிடறோம். அதனால் இந்த பிரச்சனை இல்லை. இருந்தாலும் இன்கேஸ் இன்கேஸ் யூ ரானிங் யூஆர் ஸ்விட்சிங் ஆன் தி வீடியோ, கேர்ஃபுல் அபவுட் ஆல் தீஸ் திங்ஸ். ரைட். ஹாவ் அ நோட் பேட் பென் டு டேக் டவுன் நோட்ஸ் இஃப் ரிக்வயர்ட். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னு சொன்னால் இது நீங்கள் வச்சுக்கலாம், இட் இஸ் நாட் கம்பல்சரி. லெட்ஸ் பிகின் டு த கோர்ஸ். அப்ஜெக்டிவ் இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோர்ஸ் முடியும் போது உங்களுக்கு என்ன நடக்கும். அப்ஜெக்டிவ் அட் தி எண்ட் ஆஃப் 60 minutes ஜூம் பேஸ்ட் ட்ரைனிங் கோர்ஸ். இது ஒரு ஜூம் பேஸ்ட் ட்ரைனிங் கோர்ஸ், 60 minutes நடக்க போகுது. இந்த 60 minute ஜூம் பேஸ்ட் ட்ரைனிங் கோர்ஸ் முடியும் போது த பார்ட்டிசிபென்ட்ஸ், அதாவது நீங்கள் எல்லாருமே 31 பேர் இருக்கும், என்னை விட்டுட்டீங்கன்னா 30 பேர் இருக்கும், நீங்கள் 30 பேருமே வில் பி ஏபிள் டு ஃபைண்ட் என்னன்னா வேரியஸ் கோர்சஸ் அண்ட் கெரியர் ஆப்ஷன்ஸ். என்னெல்லாம் கோர்சஸ் இருக்கு, என்னெல்லாம் கெரியர் இருக்கு, அதுக்கு என்னெல்லாம் ஆப்ஷன்ஸ் இருக்கு, என்னெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு அப்படின்றத பத்தி ஓரளவுக்கு தெரிய வரும். ஓரளவுக்கு தெரிய வரும், ஃபுல்லாலாம் நான் அஷூரன்ஸ்லாம் கொடுக்க மாட்டேன். ஓரளவுக்கு தெரிய வரும். அதுக்கப்புறம் வேணும்னாலும் நீங்க யூ கேன் கான்டாக்ட் மீ ஆர் contact any other person who is well versed in it so that you get a clarity on it. Shall we go ahead? எப்பவுமே உங்களுக்கு நீங்க எப்படி இந்த ஜூம்ல இருக்கீங்க இல்ல அப்படி நான் தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா அங்க கீழே போங்க, சாட்னு இருக்கும். அந்த சாட்ல போனீங்கன்னா ரைஸ் ஹேண்ட் இருக்கும், இல்லைன்னா ரியாக்ஷன்ஸ் இருக்கும் கீழே பாட்டம்ல. ரியாக்ஷன்ல போனீங்கன்னா தம்ஸ் அப் பண்ணலாம், அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், ஒரு கிளாப் பண்ணலாம், இந்த மாதிரி என்னாலும் பண்ணலாம். பாருங்க நான் ஒன் பண்ணி காட்டுறேன் என்னோட இன்னொரு ஐடியிலேருந்து அப்படி இருக்கும். ரைட். ரமேஷ் பண்ணியிருக்காரு பாருங்க தம்ஸ் அப். ரைட்.
கலாநிதி கலாநிதின்ற ஐடியில இருந்து ஒரு தம்ஸ் அப் வந்திருக்கு ஃபைன் இப்போ நான் பண்ணியிருக்கேன் பாருங்க என்னோட இன்னொரு ஐடியில இருந்து தம்ஸ் அப் பண்ணியிருக்கேன் ஸோ இந்த மாதிரி நீங்க பண்ணலாம் இன்னைக்கு ஐம் யூசிங் டூ ஸ்கிரீன்ஸ் ஐம் யூசிங் ஸோ தட் ஐம் ஏபிள் டு சி யூ ஆல்சோ அண்ட் பிளஸ் மகேந்திரன் கே டு எவ்ரி ஒன் ஹாய் சொல்லியிருக்கார் ஃபைன் நிர்மலா தேவி ஜேசி கோத்தகிரி நாவா ரைஸ்டர் ஹேண்ட் குட்மா தேங்க்யூ ஸோ இந்த மாதிரி நீங்க இது என்னன்னா எங்களை கொஞ்சம் மோட்டிவேட்டடா வச்சிருக்கோம் இல்லைனா நான் அன்னைக்கே சொன்ன மாதிரி ஏரியால எங்க ஏரியால எல்லாரும் இப்போ எனக்கு கொஞ்சம் மேலே கீழே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க வெளியில் நடந்தேனா என்னன்னா பார்த்தா இந்த டெய்லி ஏதோ கம்ப்யூட்டர் வச்சுட்டு சும்மா பார்த்து உட்காந்து தனியாக பேசிட்டு இருக்கான் பாவம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு ஸோ இப்படி கொஞ்சம் பண்ணீங்கன்னா ஐல் பி ஏபிள் டு மோட்டிவேட் மை செல்ஃப் குட் லெட்ஸ் பிகின் நம்ம இன்னைக்கு ஃபுல் அதாவது டைரக்டா கெரியர் போகாம இன்னைக்கு டுடே சினாரியோ நம்ம தமிழ்நாட்டுல என்னெல்லாம் ஒரு சினாரியோ ஒரு சிச்சுவேஷன் எப்படி இருக்கு ஐம் நாட் டாக்கிங் அபௌட் கோவிட் ஐம் டாக்கிங் அபௌட் டுடே சினாரியோ இன் டர்ம்ஸ் ஆஃப் எஜுகேஷன் ஃபீல்ட் என்னன்னு பாக்கலாங்களா ஒண்ணு த மோஸ்ட் ஸ்ட்ரெஸ்ட் கிட்ஸ் ஆர் இன் பிளஸ் டூ அனைக்குமே எல்லாரும் ஒத்துக்கீங்கன்னு நினைக்கிறேன் இல்ல இன்னைக்கு பிளஸ் டூ படிக்கிற பசங்க பொண்ணுங்க தான் மோஸ்ட் ஸ்ட்ரெஸ்டா இருக்காங்க ஏன்னு உங்களுக்கு எல்லாமே தெரியும் ரைட் ஏன் அப்படின்னா அகைன் we talk about in terms of marks illa ellame ella option vechittu so avanga vandu rombavum or stressed ana situation la avangalum irukanga nammalum avanga vechirukrom udradhila avangala illa brisk and friendly start app topic appdi irukkar mahendra thank you so or romba stressed ah irukanga yen stressed ah irukanga na we all know we are all running towards marks nu solli avangalukku 99 வாங்கினாலும் பத்தாது அப்படின்ற மாதிரியான ஒரு சிச்சுவேஷன் இப்போ மறுபடியும் போர்டு எக்ஸாம் வந்தனால என்னாச்சு 10th 11th 12th மூணு வருஷம் போர்டு எக்ஸாம் அப்போ 11 ஸ்டூடெண்ட்ஸும் ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக இருக்கு 10 ஸ்டூடெண்ட்ஸ் நான் அவ்வளோ ஸ்ட்ரெஸ்டுன்னு சொல்ல மாட்டேன் ஏன்னு சொன்னால் இட்ஸ் அ ஃபர்ஸ்ட் எக்ஸாம் பார்த்தோம் ஸோ எனி திங் யூ டூ ஃபர்ஸ்ட் விச் வில் மோட்டிவேட் யூ ஸோ மச் ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஃபர்ஸ்ட் ஜூம் பேஸ்ட் ட்ரைனிங் பண்ண ஆளுகளை நானும் ஒருத்தேன் இம்ரான் சார் ஃபர்ஸ்ட் செஷன் பண்ணாரு செகண்ட் செஷன் நான் பண்ணேன் ஸோ அந்த ஃபர்ஸ்ட் பண்ணும்போது எங்களுக்குள்ள என்ன இருந்துச்சுன்னா ஸ்ட்ரெஸ் இல்லை அது பேர் வந்து யூ ஸ்ட்ரெஸ் அப்படின்னா விச் இஸ் மோட்டிவேட்டர்ஸ் நல்லா மோட்டிவேட் பண்ணும் எதுக்குன்னா நல்லா பண்ணணும் ஒரு புது டெக்னாலஜியில் பண்ண போறோம் எப்படி இருக்கும் எப்படி இருக்கணும் இப்போ என்னாச்சு பாருங்க ஜூம் அப்படியே பழகி போச்சு இட் ஹஸ் பிகம் ஆர்டர் ஆஃப் த டே மாதிரி ஆயிடுச்சு எவ்ரி டே எதிர் வி அட்டன் த ஜூம் மீட்டிங் ஆர் வி ஆர் த பார்ட்டிசிபென்ட் ஆஃப் த ஜூம் மீட்டிங் ஆர் வி ஆர் த ஃபேக்கல்டி ஆஃப் த ஜூம் மீட்டிங் ஸோ அந்த மாதிரி ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணும்போது என்ன பாருங்க ரொம்ப இட் மோட்டிவேட்டிவ் அதனால 10th நான் எடுக்க மாட்டேன் 10th ஜென்ரலி டி கெட் மோட்டிவேட்டட் மோர் தன் கெட்டிங் ஸ்ட்ரெஸ் பட் இந்த 11th அண்ட் 12th ஆப்வியஸ்லி தி கெட் மோட்டிவேட்டட் ஃபைன் மோஸ்ட் ஹார்ட் ஒர்க்கிங் கிட்ஸ் ஆர் இன் தமிழ்நாடு ஒத்துக்கிறீங்களா எனக்கு நான் ஊட்டி பற்றி எனக்கு தெரியும் ஆனால் அதோட எனக்கு வந்து இந்த கொங்கு பெல்ட்னு பேருங்க இதெல்லாம்னா ஈரோடு சேலம் நாமக்கல் கரூர் இந்த கொங்கு பெல்ட்ல இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி இருக்காங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும் காலையில 5 மணிக்கு பையனோ பொண்ணோ பேக்கை தூக்கி மாட்டிட்டு கெமிஸ்ட்ரி பிசிக்ஸ் டியூஷன் போயிட்டு இருக்கிறான் அதுக்கப்புறம் எப்போ பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுவாங்கன்னு தெரியாது அம்மா வந்து பிரேக்ஃபாஸ்ட்டும் பேக் பண்ணி கொடுத்துட்றாங்க இல்லைன்னா அப்பாவோ அண்ணனோ தம்பியோ யாரோ பெரியப்பாவோ சித்தப்பாவோ மாமாவோ வழியில பார்த்து ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டை வந்து அவங்களுக்கு திணிச்சிடுறாங்க அந்த பிரேக்ஃபாஸ்ட் இங்கேயோ ஒரு வழியில சாப்பிட்றாங்க அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு போறாங்க ஸ்கூல் முடிக்கிறாங்க முடிச்சதுக்கப்புறம் ஈவினிங் மறுபடியும் என்ன பண்றாங்கன்னா ஒரு டியூஷன்ஸ்க்கு மறுபடியும் போறாங்க என்னென்ன சப்ஜெக்டுக்கு பசங்க கிளாஸ்க்கு போறாங்கன்னு பாத்தீங்கன்னா they go for all the subjects la my wife runs an academy in the name of IWIS in Ooty of course it started by me anga run pandranga academy la theriyum vara parents alla edukkinga tuition class extra coaching venum ella subject ku venum sir ella subject ku venum ama language ku edukku venum sir adu vandha tha sir total jaasthi varum total list enna panna poringa sir total irundha tha sir solradhukku nalla irukum indha mari we have lot of myth also in terms of this okay The most caring parents are there in Tamil Nadu, obviously. அதனால தான் நான் சொன்ன மாதிரி சண்டே அதுமா இங்க பாருங்க எவ்வளவு பேரு 34 இஸ் நவ் என்ன விட்டுட்டா 33 பார்ட்டிசிபென்ட்ஸ் இல்ல ஏன் பிகாஸ் வி கேர் ஃபார் அவர் சில்ட்ரன் நீங்க உங்க கூட எத்தனை பசங்களை பொண்ணுங்களை கூட உட்கார வச்சிருக்கீங்க எனக்கு தெரியாது ஆனா இங்க உட்காந்து கேப்பீங்க இங்க உட்காந்துருக்கவங்களை எத்தனை பேரோட பசங்க பொண்ணுங்க 2 வருஷத்துலயே கெரியர் எடுக்க போறாங்கன்னு எனக்கு தெரியாது ஆனா கேட்டிருப்பீங்க ரைட் இன்கேஸ் பிளஸ் டூவோ இப்போ முடிச்சுட்டோ இல்லை 10th 11th படிச்சுட்டு இருக்காங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு ரொம்ப தேவையான கோர்ஸ் ஆனால் அவங்களுக்கு பக்கத்தில் குறைச்சிருக்குமா பண்ண மாட்டோம் ஏன்னா நம்ம தான் வி கேர் ஃபார் தம் நீ என்ன பண்ணுற கொஞ்சம் தூங்குக்க நான் சன்மரில் மதியானத்தில் நல்லா தூக்க வரும் அப்படின்னு சொல்லி ஸோ வி ஆர் தி மோஸ்ட் கேரிங் பேரண்ட்ஸ் ஆர் தேர் இன் ரைட் நெக்ஸ்ட்
இது ரொம்ப முக்கியம். நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் யார் கூட எல்லாம் கம்பீட் பண்ணணும்னு பாருங்க. சென்னையில இருக்க ஸ்டூடெண்ட், பெங்களூர்ல இருக்க ஸ்டூடெண்ட், லண்டன், சிட்னி, நியூயார்க், இவங்க கூட எல்லாம் கம்பேர் பண்ணணும் இல்ல. இவங்க கூட நம்ம பசங்க வந்து கம்பீட் பண்ணி படிச்சாகணும், வேற வழியே இல்லை. எஸ்பெஷலி அவங்க பிளஸ் டூலாம் வந்துட்டாங்க, டென்த் லெவன்த் போர்டு எக்ஸாம் வந்துட்டாங்கனாலே காம்படிஷன் ஸ்டார்ட்ஸ். யார் கூட? இவங்க கூடலாம். நம்ம பக்கத்து வீட்டுல ஒரு அங்கிள் இருக்காங்கல்ல, அந்த அங்கிள் வீட்டுக்கு ஒரு நாள் இருந்தாங்கல்ல ஒரு பெரியமா, அவங்க வந்து போய் பெங்களூர்ல செட் ஆயிட்டாங்க தெரியுமா. அந்த பையன் போனா பிளஸ் டூ எவ்வளவு மார்க் வாங்கினா தெரியுமா? இது வந்து அப்கோர்ஸ் யாராவது பிளஸ் டூ உங்க வீட்டுல படிச்சுட்டு இருந்தாங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து எனக்கெல்லாம் வந்து இது டெய்லி டெய்லி அஃபேர். ஓகே, கேட்டு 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 பழகின விஷயம், ரைட்? இட்ஸ் அ காம்படிஷன், சூப்பர் காம்படிஷன். என்ன, நம்ம பசங்க எங்க கம்பீட் பண்ணணும்? நம்ம பக்கத்து வீட்டு பக்கத்து வீடு பக்கத்து தெருவெல்லாம் நாங்க படிச்சுக்கலாம், ரைட்? இப்பெல்லாம் அங்க இல்லை, தேவட்ட கம்பீட் வித் பெங்களூர், லண்டன், சிட்னி, நியூயார்க், எல்லாருக்கூடையும் கம்பேர் பண்ணணும். இதுதான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சினாரியோ. இதுல இப்போ நம்ம இந்த கோர்ஸ் நம்ம டிசைன் பண்ணும்போது நான் எப்படி யோசிச்சிருக்கேன்னு சொன்னா, தெர் இஸ் ஜென்ரேஷன் எக்ஸ், ஜென்ரேஷன் ஒய், ஜென்ரேஷன் ஜி அப்படின்னு சொல்றாங்க. என்னன்னா ஜென்ரேஷன் எக்ஸ் யாருன்னு பாத்தீங்கன்னா, எங்க அப்பா நல்லா 90s 80s கிட்ஸ், எங்க அப்பா, எங்க அம்மா, எங்க எங்க அண்ணா, அவங்க அந்த அந்த பழைய ஜென்ரேஷன், அவங்க எல்லாம் வந்து ஜென்ரேஷன் எக்ஸ். ஜென்ரேஷன் ஒய் எல்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நானு, இங்க இருக்க மோஸ்ட் ஆஃப் யூ, நீங்க எல்லாம் வந்து ஜென்ரேஷன் ஒய், ரைட்? ஜென்ரேஷன் ஜெட்னு சொல்றாங்க. என்னது ஜென்ரேஷன் ஜெட்னா, இப்போ உங்க பசங்க, உங்க பொண்ணுங்க, அவங்க இப்ப இருக்க குழந்தைங்களா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா ஜென்ரேஷன் ஆல்பா அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்படிதான் வந்து ஜென்ரேஷன்ஸ் வந்து பிரிச்சது இல்லாமல் அவங்கள நேம் வச்சிருக்காங்க. ஏன் நமக்கு கோர்ஸ் ஆப்ஷன் போறதுக்கு முன்னால ஜென்ரேஷன்ஸ் பத்தி புரிஞ்சுக்கணும்னு சொன்னா, எனக்கு நல்லா தெரியும் நானு இங்க இருக்க மோஸ்ட் ஆஃப் யூ, மோஸ்ட் ஆஃப் யூ எல்லாரும் சொல்ல முடியாது, மோஸ்ட் ஆஃப் யூ எல்கேஜி யூகேஜில படிச்சிருக்க மாட்டோம் கண்டிப்பா இல்லை, டைரக்டா ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் தான், அது கவர்மெண்ட் பிரைமரி ஸ்கூலா தான் இருக்கும் மோஸ்ட்லி, அந்த அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய இல்லை வில்லேஜ்ல இருக்கக்கூடிய பஞ்சாயத்து பிரைமரி ஸ்கூல்ல தான் இருக்கும். எப்படின்றது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னா தெரியும், இப்படி போகணும், இப்படி கை வச்சு தொடணும், உங்களால காது தொட முடிஞ்சிச்சுன்னு சொன்னா அட்மிஷன் இல்ல, உங்களால காது தொட முடியலன்னு சொன்னா போயிட்டு வா நெக்ஸ்ட் இயர். நானும் அப்படிதான் கொஞ்சம் தெரியாம கை வளராம போச்சு, எனக்கு 1 இயர், என்னோட ஏஜ் பசங்க எல்லாமே என்னோட கொஞ்சம் முன்னால போய் படிச்சுட்டாங்க, 1 இயர் அட்வான்ஸா படிச்சுட்டாங்க. காலேஜ்ல எல்லாம் போகும்போது தான் தெரியும், டேட் ஆஃப் பர்த் படி பாத்தீங்கன்னா அவங்க எல்லாம் சீனியரா இருப்பாங்க, நான் வந்து நெக்ஸ்ட் வந்தேன். அது ஏன் தப்பு இல்லை, ஏன்னா எனக்கு காது காது எட்டுல, காது எட்டுல நீ எவ்வளவுதான், உனக்கு வந்து யூ ஆர் நாட் எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி. எலிஜிபிலிட்டி வாஸ் டிசைடட் பை த பிசிக்கல் ஸ்ட்ரக்சர். ஆனா இன்னைக்கு என்ன நடக்குது, எல்கேஜிக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம், அதுக்கு நீ குழந்தை வந்து எல்கேஜி போறதுக்கு முன்னால ப்ரீகேஜி படிக்கணும். அந்த ப்ரீகேஜிக்கு அப்ளிகேஷன் எப்போ வாங்கணும், அதுக்கு 1 வருஷம் முன்னாலேயே வாங்கணும். இப்போ எப்படி போயிட்டு இருக்குன்னா, அநேகமா குழந்தை பிறக்கும் அப்படின்னு ஒரு டாக்டர்கிட்ட போய் ஒரு பிரெக்னன்சி டெஸ்ட்ல வந்து உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு சொல்லினா, ஒரு பெட்டர் ஆப்ஷன் என்னன்னா இன்சூரன்ஸ் பாலிசி இருக்கிற மாதிரி, நடராஜனோட ஒய்ஃபோ இங்க இருக்காங்க, ஐ கேன் சீ தம், அவர்கிட்ட சொன்னா கரெக்டா இன்சூரன்ஸ் பாலிசி எடுக்கிறதுக்கு சொல்லுவாரு. ஆனா நான் சொல்ற பாலிசி என்னன்னா, இன்சூரன்ஸ் பாலிசி எடுக்கிற மாதிரி ஸ்கூல்ல வந்து ஒரு பாலிசி எடுத்து வச்சுக்கணும், ஒரு சீட் எடுத்து வச்சுக்கணும். பெட்டர் ஆப்ஷன் என்ன, ஒரு கோயட் ஸ்கூல், ஏன்னா நமக்கு தெரியாது இல்லையா பையனா பொண்ணான்ட்டு வேற சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான நிலைமை தான் இப்போ போயிட்டு இருக்கு. ஆனா ஜென்ரேஷன் எக்ஸ் எல்லாம் என்ன, அவங்கெல்லாம் அப்பெல்லாம் படிக்கிறதே வந்து பெரிய விஷயம்ன்ற மாதிரி. எங்க அப்பா எல்லாம் சொல்றதுக்கு நான் கேட்டிருக்கேன், அவங்க எல்லாம் வந்து அந்த காலத்து 10th ஸ்டாண்டர்ட், அந்த காலத்து PUC, அந்த காலத்து SSLC இல்ல, அவங்க அப்பவே வந்து கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சது, இந்த மாதிரிலாம் நிறைய பேசுறது நம்மளுக்கு கேள்விப்பட்டிருக்கோம். அதனால அந்த ஜென்ரேஷன் வேற. இப்ப ஜென்ரேஷன் ஒய், நம்ம எல்லாம் எப்படி எப்படி இருக்கோம் உங்களுக்கு தெரியும், ரைட்? நம்ம எதுவும் பெருசா வந்து ஒரு கோர்ஸோ ஒரு கெரியர் ஆப்ஷன்ஸோ எல்லாம் யோசிச்சாலும் ஒண்ணும் படிக்கல, போன போகல மேம்போ அப்படியே படிச்சோம், என்ன வருதோ அதை படிச்சோம், அதுல என்ன எக்ஸ்பெக்ட் ஆக முடியுமோ பண்ணணும், அதுல எப்படி பெட்டரா இருக்க முடியுமோ அப்படி பெட்டர் ஆகி இன்னைக்கு வரைக்கும் வாழ்க்கைய லீட் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா ஜென்ரேஷன் சி அப்படி இல்லை, தேர் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ஆர் மோர். உங்க பசங்க பொண்ணுங்கள்ட்ட நீங்க பேசி பாத்தீங்கன்னா தெரியும், மோர் தென் யூ அண்ட் ஐ நோ, தே நோ மச் பெட்டர், ரைட்? தே டாக் அபவுட் லாட் ஆஃப் டெக்னாலஜி ஓரியன்ட் ஸ்டப். ஏன் அப்படின்னு சொன்னா, அவங்களுக்கான எக்ஸ்போஷர் வந்து அதிகம். ஜென்ரேஷன் எக்ஸ்ல எக்ஸ்போஷர்னாலே அந்த தெருவு தான் அவங்களோட எக்ஸ்போஷர். ஜென்ரேஷன் ஒய்க்கு எக்ஸ்போஷர்னா மேபி கொஞ்சம் பெருசா இருந்தது, நியூஸ் பேப்பர்ஸ் அந்த மாதிரி எல்லாம் வந்தது. ஜென்ரேஷன் ஜிக்கு எக்ஸ்போஷர் வேர்ல்டு வைட், அதை வந்து நம்ம மறுக்கவே முடியாது, ரைட்? ஜென்ரேஷன் எக்ஸ் ஸ்பீடுல கம்பேர் பண்ணலாங்க, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். Settling in life is the ultimate achievement of generation X. உங்க அப்பா உங்க தாத்தாட்ல பேசுனீங்கன்னா லைஃப்ல செட்டில் ஆகணும், அதுக்கு என்ன வேணும், ஒரு வேலை வேணும், ஒரு கல்யாணம் பண்ணணும், அந்த காலத்துல ஒன்று 2 அலவுடு, அப்புறம் நல்லா சம்பாதிக்கணும்,
பசங்க பிள்ளை குட்டி அவ்வளவுதான் லைஃப்ல செட்டில் ஆகணும். அந்த செட்டில் ஆகணுன்ற வேர்டு வந்து அவங்களுக்கு அல்டிமேட் அச்சீவ்மெண்ட். செட்டில் ஆயிட்டாலே நல்லா செட்டில் ஆகிட்டான் என் பையன் அப்படின்றது அவங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருந்தது. ஆனா ஜென்ரேஷன் ஒய் வான்ஸ் டு செட்டில் அட் தி ஏஜ் ஆஃப் 40. இப்ப நாளா அப்படிதான் ஆல்மோஸ்ட் 40 ஆகும் போதே இப்போ எல்லாமே செட்டில் ஆயிருக்கணும். 40க்குள்ள செட்டில் ஆகணும் அப்படின்னா சீக்கிரமா இல்லை அவங்களுக்கு வாழ்க்கையோட அச்சீவ்மெண்ட்டே கோலே வந்து செட்டில் ஆகுறதா தான் இருந்தது. நமக்கு அப்படி இல்லை கொஞ்சம் ஒரு ஏஜ் 40ல செட்டில் ஆகும். ஆனா ஜென்ரேஷன் ஜி எப்படி வச்சுக்கிறாங்க பாருங்க, தே வாண்ட் டு ரிட்டையர் அட் தி ஏஜ் ஆஃப் 40. தட் இஸ் வை பெங்களூர், புனே, கல்கட்டா, மும்பை, மைசூர் இந்த மாதிரி எங்கெல்லாம் ஐடி செக்டர், சென்னை இங்கெல்லாம் எங்கெல்லாம் ஐடி வந்து ஜாஸ்தி இருக்கோ அங்கெல்லாம் நீங்க போனீங்கன்னா தெரியும், ஒரு கம்பெனில அடுத்த கம்பெனிக்கு 1000 ரூபாய் சேலரிக்கு ஷிஃப்ட் பண்றாங்க. நம்ம தாத்தா அப்பா எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரே கம்பெனில வந்து அங்கேயேதான் இருந்தாங்க, எங்கேயும் வெளியே போல. ரைட், நம்ம ஒரு ஒரு கம்பெனியோ ஒரு ஸ்கூலோ ஒரு ஆர்கனைசேஷனோ மாறணும்னா அவ்வளவு யோசிச்சோம். ஆனா இந்த பசங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு 1000 ரூபாய் இன்க்ரிமெண்ட், 500 ருபீஸ் எக்ஸ்ட்ரா தரேன்னா தே ஷிஃப்ட் ஃப்ரம் ஒன் கம்பெனி டு அனதர் கம்பெனி. ரைட், ஏன் அப்படின்னா அவங்க என்ன சொல்றாங்க சார், இதெல்லாம் ரொம்ப நிரந்தரம் இல்ல சார், எவ்வளவு அளவுக்கு சம்பாதிக்கிறோம் சம்பாதிச்சிடணும், ஆல்ரெடி ஒரு ஃபிளாட் வாங்கி போட்டிருக்கேன், அந்த ஃபிளாட் 2 BHK அப்பார்ட்மெண்ட் வாங்கி போட்டிருக்கேன், அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு இன்னும் 10 இயர்ஸ் 15 இயர்ஸ்ல இஎம்ஐ கட்டி முடிக்கணும், அதை கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் எப்படியோ குழந்தைய வந்து படிக்க வைக்கணும், ஆனா 40க்குள்ள ரிட்டையர் ஆயிட்டு நிறைய காசு ஏற்றிட்டு ஊட்டியில வந்து ஏதோ ஒரு சின்னதா ஒரு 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 தோட்டத்தோட ஒரு லேண்ட் பார்த்துட்டு ரிலாக்ஸா இருக்கணும் சார் அப்படின்றாங்க. ஸோ தே வாண்ட் டு கெட் அட் தி ஏஜ் ஆஃப் ரிட்டையர் அட் தி ஏஜ் ஆஃப் 40. இப்போ ஜென்ரேஷன் ஒய்யும் ஜென்ரேஷன் ஜியும் கம்பேர் பண்ணலாம், நம்ம அப்பா பத்தி பேசி பிரயோஜனம் இல்லை, நம்மளையும் நம்மளோட பசங்களையும் கம்பேர் பண்ணலாம். ஸோ ஐ திங்க் தட் பி பெட்டர். அதனால ஓகே வித் திஸ் ஆர் யூ வாண்ட் மீ டு ஷிஃப்ட் டைரக்ட்லி டு கேரியர்? ஓகேனா ஒரு தம்ஸ் அப் போடலாம். இருக்கீங்களா எல்லாரும்? சாட்ல இருந்தவங்களும் காண போயிட்டாங்க நிறைய பேர். ஹலோ, ஓகே குட். சுமதி சொல்றாங்க ஓகே ஓகே கிளம்புங்க கிளம்புங்க அப்படின்றாங்க. வித்யா ஸ்மைல்ஸ் ஓகே தேங்க்யூ தேங்க்யூ. சும்மா ஜஸ்ட் டு நோ வெதர் யூ ஆர் ஆல் தேர். ஓகே தேங்க்யூ சோ மச் ஃபார் யுவர் புனிதா, தேங்க்யூமா. ரைட், ரமேஷ் பாருங்க நம்ம ஜென்ரேஷன் ஒய் எப்படி இருந்தது, நம்ம எல்லாம் மால்ஸ்ல போய் படம் பார்க்கறது, மல்டிபிளெக்ஸ்ல போய் படம் பார்க்கறது, இதே ஒரு பெரிய பெரிய விஷயம் இல்ல. அதனாலதான் இப்போ சென்னையா இருக்கட்டும், சேலமா இருக்கட்டும், இல்லைன்னா கோயம்புத்தா இருக்கட்டும், அங்கெல்லாம் மால்ஸ் வந்தது, மல்டிபிளெக்சஸ் வந்த போது நம்ம ரொம்ப மோட்டிவேட் ஆனோம் அதை போய் பாக்குறதுக்கு இல்ல. ஆனா இவங்களுக்கு ஜென்ரேஷன் ஜெட்டுக்கு எப்படின்னு பாருங்க, ஆன்லைன் எவ்ரிதிங். இப்ப இந்த கோவிட் டைம்ல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இப்ப பசங்க பொண்ணுங்க, அதாவது நான் சொல்றது ரொம்ப குட்டி பசங்க பொண்ணுங்க இல்ல, ஒரு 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 அபவ் 15 இயர்ஸ் இருக்கவங்க இருந்தாங்கன்னா, 14, 13 அந்த 13 அபவ் டீனேஜ் பசங்க பொண்ணுங்க இருந்தாங்கன்னா அவங்க என்ன பண்ணிட்டாங்க பாருங்க, அலெக்சா, அப்புறம் அமேசான், நெட்ஃபிளிக்ஸ், ஃபேஸ்புக்கு, இதுலயே வந்து பாதி புதுப்படங்கள்லாம் பார்த்து முடிச்சிட்டாங்க. ஏன், சூர்யாவோட ஒரு புதுப்படமே என்ன பண்ணிட்டாரு பாருங்க, அவங்க வந்து தியேட்டர்ல வெளியிடுறதுக்கு போதுல அமேசானுக்கு டைரக்டா நெட்ஃபிளிக்ஸ் வந்துட்டாங்க. சன் டிவி பாருங்க, அவங்க சன் டிவி சேனல் மட்டும் இல்லாம இப்ப வந்து அவங்க வந்து ஒரு ஆப்பும் வித்துட்டு இருக்காங்க. ஸ்டார் டிவி பாருங்க, அவங்களும் ஒரு ஆப்பை வந்து வித்துட்டு இருக்காங்க. ஏன்னு சொன்னா தே அண்டர்ஸ்டாண்ட் ஆன்லைன்ல தான் நீ வந்து ஜென்ரேஷன் ஜி வந்து மூழ்கி கிடக்க போகுதுன்னு சொல்லி. நம்ம ஜென்ரேஷன் ஒய் பொறுத்தளவுக்கு ஸ்போர்ட்ஸ்ன்றது ஒரு பிளே, நம்ம போவோம் விளையாடுவோம், பிடி பீரியட்னு இருக்கும், அதில் மோஸ்ட்லி மேத்ஸ் சார் வந்து ஸ்பெஷல் கிளாஸ் எடுத்துறாரு வச்சுக்கோங்க, மேத்ஸ் சார் மிஸ்ஸோ அப்படி விட்டாங்கன்னு சொன்னால் நம்ம வந்து போய் விளையாடுவோம், விளையாண்டா நமக்கு வந்து அது ஒரு பிளேயாக இருந்தது. ஆனால் இவங்களுக்கு எப்படி இருக்குதுன்னா ஸ்போர்ட்ஸ்ன்றது ஒரு ஹெல்த் டூல். ரைட், லிஃப்ட்டுக்கு தான் மாடிப்படியெல்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க, லிஃப்ட்டு தான் யூஸ் பண்ணுவாங்க அப்பார்ட்மெண்ட்ஸில். ஆனால் காலையில் ஜிம்முக்கு போவாங்க, ஜிம்முக்கு நடந்து போக மாட்டாங்க, காரில் தான் போவாங்க. தேர் இஸ் ஆல்வேஸ் முரண்பாடு. நமக்கு லாங்கர் அட்டென்ஷன் ஸ்பேன் இருந்தது, எவ்வளவு நேரம் ஆனாலும் அதனால தான் பாருங்க இன்னைக்கு 1 hour ஜூம் மீட்டிங் போனாலும் உட்காந்து எல்லாம் கவனிப்பீங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. இதே உங்க பசங்க பொண்ணுங்களை கொஞ்ச நேரம் உட்கார சொல்லுங்க, 2 ஸ்லைட் நான் பேசி முடிக்கிறதுக்குள்ள அம்மா இந்த அங்கிள் போரிங் அப்படின்னு சொல்லி எழுந்திரிச்சு போயிடும். யூ டோன்ட் பிலீவ் மீ, ஐ பெட் யூ. ரைட், ஸோ தே ஹாவ் வெரி வெரி ஷார்டர் அட்டென்ஷன் ஸ்பேன். ஓகே, ரிசர்ச் என்ன சொல்றாங்கன்னா அவங்களுக்கு வந்து 11% தான் இருக்காமல், நமக்கு 100% இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து 11% தான் இருக்காமல், ஐ எம் சாரி 11% இருக்கு. அதுல 11% பீப்புளுக்கு என்னன்னா தேவன் டிஃபிஷியன்சி, அது ஒரு சிண்ட்ரோம், அது ஒரு டிசீஸ் மாதிரி இருக்கு, அவங்களால கவனிக்க முடியறதில்ல. அதனாலதான் நீங்க
சைக்காலஜிஸ்ட் சைக்கோதெரபிஸ்ட் எல்லாம் நிறைய பேர் கூப்பிட்டு போவாங்க ஹைப்பர் ஆக்டிவ் கிட்டா இருக்காங்க சார் அப்படின்னு அவங்க எல்லாம் கவனிக்க முடியாது கொஞ்ச நேரம் தான் கொஞ்ச நேரத்துக்கு மேல எல்லாம் ஐ டோன்ட் திங்க் தே கேன் லிசன் டு பீப்பிள் ஓகே நமக்கு டெக்ஸ்ட் புக் அதனாலதான் அதுக்கு பேர் டெக்ஸ்ட் புக் ஸ்கூல் திறந்தோன்னா டெக்ஸ்ட் புக் கொடுத்துருவாங்க அந்த டெக்ஸ்ட் புக்ல இருக்கும் அந்த டெக்ஸ்ட் புக்ல இருந்து ஏதாவது படம் கடலாம் பார்த்தா நமக்கு ஒரு பெரிய சந்தோஷம் அதுவும் கலர்ல பார்த்துட்டு ஒரு பெரிய சந்தோஷம் இன்னைக்கு அப்படியா இருக்கு புக்ஸ் ஆஃப் புக் மல்டி கலர் தே ஒர்க் ஒன்லி ஆன் பிக்சர்ஸ் இமேஜஸ் அண்ட் சிம்பிள் ரைட் கொஞ்சம் பசங்க நோட்ஸ் எழுதுறதெல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும் பெரிய நோட்ஸ் எழுத மாட்டாங்க ஜஸ்ட் அப்படி வரைஞ்சி வச்சிடும் சின்ன பிக்சர் மாதிரி ரெப்ரஸன்டேஷன் வை நாட் இப்போ ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் இன்னைக்கு கோவிட் இந்த லாக்டவுன் இருக்குல்ல நிறைய ஸ்கூல்ஸ் வந்து ரன் கிளாஸஸ் த்ரூ வாட்ஸ்அப் அதுல என்ன பண்றாங்க பாருங்க டீச்சர்ஸ் ஆர் சென்டிங் இமேஜஸ் டீச்சர்ஸ் ஆர் சென்டிங் பிக்சர்ஸ் தே சென்ட் சிம்பிள்ஸ் இல்ல நீங்க யாராவது ஒரு இந்த ஜென்ரேஷன் ஜிக்கு வாட்ஸ்அப் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் புரியும் அவங்க அனுப்புற பதில் அது புரியறதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு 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 தனி ஐக்கியூ வேணும் இல்ல ஒரு ஒரு இமோஷன் ஒரு இமோஜி போட்டு அந்த இமோஜிக்கு ஒரு ஒரு அந்த இமோஜிக்கு ஒரு லாங்குவேஜ் இருக்குது அந்த லாங்குவேஜ் வந்து அவங்களுக்கு தான் புரியும் நம்ம என்ன பண்ணுவோம் அதை அனுப்பிச்சிட்டு அவங்க என்ன பதில் அனுப்புறாங்கன்னு நமக்கு புரிய புரியாது ரொம்ப எல்லாம் வந்து உட்காந்து இப்போ நான் எனக்கெல்லாம் யாராவது மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா குழப்பெல்லாம் உட்காந்து தேங்க்யூ அப்படின்னு வச்சுருப்பேன் அவங்களாம் ஒன்றும் இல்லை அவரு அவ்வளோதான் இல்லை இன்னும் ரொம்ப ரொம்ப பிடிச்சி போச்சு ரொம்ப ஒரு சாஷ்டாங்கமா நன்றி சொல்லணும் மனசார நன்றி சொல்லணும்னா இப்படி வந்துருக்கு அப்படி அனுப்பிச்சிடும் இந்த மாதிரி தான் தே வர்க் ஆன் ஆல் தீஸ் திங்ஸ் நமக்கு லைஃப் எப்படி ஓடிட்டுருச்சுன்னு பாருங்க நம்ம கூட தான் இல்லை நம்ம நமக்கு தெரிஞ்சதெல்லாம் நம்ம மேக்சிமம் நம்ம அத்தை பையன் அத்தை பொண்ணு நம்ம பையன் தம்பி தங்கச்சி சித்தப்பா பசங்க பொண்ணுங்க நம்ம ஃபேமிலிக்குள்ளதான் நமக்கு வந்து தெரியும் அவ்வளோதான் மேக்சிமம் நமக்கு எக்ஸ்போஷரே அவ்வளோதான் இருந்தது மேபி நம்ம தெரு பக்கத்து வீடு மேல் வீடு அவங்க தான் நமக்கு தெரிஞ்சது நம்ம கிராமம் நம்ம அவ்வளோதான் ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நான் ஃபர்ஸ்ட் கோயம்புத்தூர் வந்ததே பிளஸ் டூ படித்ததுக்கு அப்புறம் தான் கோயம்புத்தூர் வர்றது வந்து ஒரு பெரிய கனவு எனக்கு கோயம்புத்தூர் அப்படின்னா ஒரு பெரிய சிட்டி அப்படின்ற மாதிரி பார்க்கறது ஒரு பெரிய கனவாக இருந்தது இப்ப இருக்க பசங்களுக்கு பாருங்க ஒண்ணும் இல்லை தட்ஸ் லைஃப் ரிவால்வ்ட் ஆன் மல்டி கல்ச்சுரல் இஷ்யூஸ் தே நோ வாட் ஹேப்பன்ஸ் இன் பிரிட்டன் யூகேல என்ன நடக்குதுன்னு தெரியும் யூகே ஃபின்லாண்ட் எஜுகேஷன் என்னன்னு தெரியும் அங்க எப்படி சொல்லி தராங்கன்னு தெரியும் ரைட் இப்போ பசங்க சொல்லுவாங்க அதெல்லாம் வேணாமா இங்கெல்லாம் அப்படிதான் பண்றாங்களாமா அதே மாதிரி எங்களுக்கு படிச்சுக்க தெரியும் அப்படின்றாங்க டீ சாப்பிட்டா ஊட்டி போறது கரெக்ட் இப்ப இருக்க பசங்க என்ன பண்றாங்கன்னா சாயங்காலம் காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறம் ஐ நோ மெனி பீப்புள் சாயங்காலம் காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறம் பைக் எடுத்துட்டு ஊட்டிக்கு வந்து டீ சாப்பிட்டுட்டு லேட் நைட் கோயம்புத்தூர் போயிட்டு ஹாஸ்டல்ல இருந்துட்டு அடுத்த நாள் காலேஜ் அட்டன் பண்ற பசங்க யங் கேர்ள்ஸ் நிறைய பேர் இருக்காங்க அவங்களுக்கு தேனோ மல்டி கல்ச்சர் எல்லா கல்ச்சரும் அவங்களுக்கு தெரியும் நீங்க ஒன்றும் பெருசா அவங்களுக்கெல்லாம் ஒன்றும் பெரிய கல்ச்சர்ஸ் சொல்ற அவசியம் இல்லை தேனோ வாட் ஃபுட் தே ஈட் இன் யூரோப்பியன் கண்ட்ரிஸ் ஆனா ஒரு மாரியம்மன் கோயிலுக்கு ஒரு குலதெய்வ சாமிக்கு என்ன சாமி கும்பிடணும் அப்படின்றது வந்து அவங்களுக்கு தெரியாது ரைட் நம்மளை பொறுத்த அளவுக்கு மல்டி டாஸ்க் அப்படின்னா ஒரு விஷயத்த ரெண்டு விஷயம் ஒன்னா செஞ்சோனாலே ஒரு பெரிய மல்டி டாஸ்கிங் இல்ல இன்னைக்கு நான் ஒரு ரெண்டு சிஸ்டம் வச்சுட்டு அங்க ஒரு ஒரு சாட் பாக்ஸ்லயும் பார்த்துட்டு அப்புறம் இங்க ஒரு இன்னொரு ஸ்கிரீன்லயும் இங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு இங்க என்னோட ஸ்கிரீன்ல வந்து ஒன்று பார்த்துட்டு என்னால் இப்படி ஆப்ரேட் பண்ண முடியுதுன்னா ஆக்சுவலி ஐம் ஃபீலிங் வெரி ப்ரௌட் சூப்பர் ரெண்டு மல்டி டாஸ்கிங் ரெண்டு விஷயம் சொல்றேன் அவங்க ரொம்ப சிம்பிளா அஞ்சு விஷயம் செய்வாங்க இதுக்கு இந்த சீன் நீங்க தெரியணும்னா ஏர்லி மார்னிங் அட் ஹோம் காலையில ஒரு அஞ்சு மணிலாம் ரொம்ப ஏர்லி அவங்க பசங்க யாரும் எந்திரிக்கிறதுல ஒரு 7:30 அப்படி வச்சுக்கோங்க 7:30 அவங்களுக்கு ஸ்கூலுக்கு ஆட்டோவோ பஸ்ஸோ வரும் இல்லை நீங்க கொண்டு போய் விடணும்னு வச்சுக்கலாம் அந்த 7:30 கரெக்டா ஒரு 7:25 இருந்து ஒரு 7:40 வரைக்கும் அந்த 20 minutes ஸ்பேன் யோசிச்சு பாருங்க அங்க டிவி ஓடிட்டு இருக்கும் இங்க புக்கு திறந்து வச்சிருப்பாங்க இங்க இருந்து இட்லியோ தோசையோ வாய்க்குள்ள போயிட்டு இருக்கும் இங்க மொபைல்ல இப்படி தள்ளிட்டு இருப்பாங்க சரிங்களா நீங்க கேட்டீங்கன்னா என்ன பண்ணிட்டு இருக்க இன்னைக்கு டெஸ்டுக்கு ரிவைஸ் பண்ணிட்டு இருக்கேன் ஸோ புக் இஸ் ஓபன் ஓகே வெரி குட் ஏன் டிவி டிவி ஓடினாதான் எனக்கு வந்து புரியும் அந்த டிவி ஓடினாதான் எனக்கு வந்து படிக்கிறது வந்து புரியும் அப்படின்ற மாதிரி ஒரு லாஜிக் இல்லைன்னா எனக்கு ஜெனரல் நாலேஜ் தெரியணும் அப்படின்றாங்க அடுத்ததே இந்த சைடு என்ன சாப்பாடு ஏன் சாப்பிட்டேன்னு நீங்க கேட்க மாட்டீங்க அது அது அந்த க்வெஸ்சன் இஸ் இன்வாலிட் இந்த சைடு வாட்ஸ்அப்ல போயிட்டு இருக்கும் என்ன வாட்ஸ்அப் பண்ணிட்டு இருக்க தெரியல ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இன்னைக்கு இந்த அப்டேட்ஸ்லாம் அனுப்பிச்சுட்டு இருக்காங்க இன்னைக்கு டெஸ்ட் இம்பார்ட்டன்ட் க்வெஸ்சன்ஸ் எங்க கிளாஸ் ரூமோட குரூப்ல டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு அப்படிமா ஸோ ஒரே டைம்ல பாருங்க இத்தனை விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க அவங்க
சாப்பிட்றதும் போயிட்டு இருக்கு, படிக்கிறது ரிவிஷன் நடந்துட்டு இருக்கு, அங்க டிவில ஜென்ரல் நாலேஜ் ஓடிட்டு இருக்கு, இங்க வாட்ஸ்அப்ல விஷயம் போயிட்டு இருக்கு, உங்கள்ட்டையும் பேசிட்டு இருக்காங்க. அதான் சொன்னேன் அஞ்சு டைம் அஞ்சு விஷயம் சொல்றேன் செய்யறாங்க. நம்மளால ஒரு ரெண்டு விஷயம் பண்ணிட்டாலே என்னமோ வி ஆர் ஃபீலிங் சோ ப்ரௌட். இன்னைக்கு நான் என் ஒய்ஃப் வேற போட்டோ எடுத்துக்கிச்சு பாரு, ரெண்டு லேப்டாப் வச்சு நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு அட்மாஸ்பியர்ல ஜூம் கிளாஸ் எடுக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு எடுத்து வைன்னு சொல்லி. ஸோ தட் இஸ் வாட் ஃபார் தம் இட்ஸ் ஜஸ்ட் ஒரு ஸ்மால் திங் அவங்களுக்குள்ளே. ஆனா ஒன்னே ஒன்று இருக்கு என்னன்னா, ஃபோமோ அப்படின்றாங்க சைக்காலஜியில, என்னன்னா ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட். இந்த ஜென்ரேஷன் ஜிக்கு எப்பவுமே ஒரு ஃபியர் இருக்கு, என்னன்னா தே டோன்ட் வாண்ட் டு மிஸ் அவுட் எனி திங். Right, so fear of missing out. அவங்களுக்கு அந்த பயம் இருந்துட்டே இருக்கு, எதாவது நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. ஒரு அதனாலதான் there is a research which is done. Every average, every 5 minutes க்கு நம்ம வந்து எடுத்து வாட்ஸ்அப் செக் பண்ணிடுறோம், இல்லைன்னா ஃபேஸ்புக் செக் பண்ணிடுறோமா, சோசியல் மீடியா செக் பண்றது ஆவரேஜா எவ்ரி 5 மினிட்ஸ்ல எல்லாரும் வந்து எடுத்து செக் பண்ணிடுறாங்க. ஏன்னா ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட், ஏதாவது ஒன்று விட்டுட்டோம்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயமா இருந்ததுன்னு சொன்னா அப்படின்ட்டு. நம்மளாம் லிசன் டு பேரண்ட்ஸ் யாருன்னு சொல்றதுதான் ரைட் ஃப்ரம் தீபாவளி கிறிஸ்மஸ் ரம்ஜான் ட்ரெஸ்ல இருந்து அப்புறம் கோர்ஸ்ல இருந்து ஸ்கூல்ஸ்ல இருந்து எல்லாமே எல்லாமே வி லிசன் டு பேரண்ட்ஸ். பட் இங்க தி அப்சர்வ் த பேரண்ட்ஸ் இல்லை, அவங்க நீ என்ன பண்ற அதான் கவனிப்பாங்க. இப்போ என் பொண்ணு செகண்ட் ஸ்டாண்ட் தேர்ட் ஸ்டாண்ட் படிக்கிறா, பட் ஷி ஆல்வேஸ் கம்பேர்ஸ் ஹர்செல்ஃப் வித் த மதர். நீங்க மட்டும் இப்படி பண்றீங்க, நான் எப்படி பண்ணக்கூடாது. ஸோ இந்த கேட்கறதெல்லாம் போச்சு, இப்போ தே ஸ்டார்டட் அப்சர்விங் ரைட். நீங்க மட்டும் டீ பார்ப்பீங்க, நான் பார்க்க கூடாதா? ஸோ இந்த கம்பேரிசன் வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா நம்ம இந்த கம்பேரிசன் ஐ டோன்ட் நோ, நம்ம இப்படி எல்லாம் பேரண்ட்ஸ்ட கேட்டிருக்க முடியுமானே எனக்கு வந்து பயம் இல்ல. ஏன்னா உழுகும் ஒண்ணு, நீங்க பேரண்ட்ஸ்ட வந்து நீங்க மட்டும் வெளில போறீங்க, நாம ஏன் போக கூடாது அப்படின்னு கேட்டு பார்த்துருப்பீங்களா? வெங்கட்ராமன் ராமன் சார் சிரிக்கிறார், வாங்கியிருப்பார் நினைக்கிறேன் சின்னதுல இல்ல, அந்த மாதிரிதான். சோ நம்ம வந்து கேட்க கூட முடியாது, யூ டோன்ட் ஹவ் ஆப்ஷன் டு ஈவன் ஆஸ்க். பட் இங்க அப்படி இல்லை, தே ஆல் தே ஜஸ்ட் அப்சர்வ் யூ. Why, when we are doing this, why can't me do this? அப்போ ஈவன் நீங்க கெரியர்ல எல்லாம் ரொம்ப எல்லாம் வந்து அட்வைஸ் எல்லாம் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நீ இதுதான் படிக்கணும் இப்படிதான் பண்ணணும்னு சொன்னா நீ போய் படி அப்படின்றவங்க ஒரே வார்த்தையில. வெரி சிம்பிளா திசை, நீங்க படிச்சிட வேண்டியதானே அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையில சொல்லிடுவாங்க. ஹோப்ஃபுல்லி சில்ட்ரன் ஆர் நாட் லைக் தட், பட் தட் இஸ் வாட் இஸ் ஹேப்பனிங் இன் ஜென்ரேஷன்ஸ் நவ். ஓகே, இப்போ நம்ம தமிழ்நாடு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்னெல்லாம் சேலஞ்ச் இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம்னா என்ன சினாரியோன்னு பார்த்தோம், ரொம்ப ஸ்ட்ரெஸ்டா இருக்காங்க, பேரண்ட்ஸ் ரொம்ப கேர் பண்றாங்க, ரொம்ப காம்படிஷன் ஜாஸ்தி அப்படிலாம் பார்த்தோம். அடுத்து என்ன பார்த்தோம்னா ரெண்டு ஜென்ரேஷன், அந்த ரெண்டு ஜென்ரேஷன் மைண்ட் செட் இருக்கு இருக்குன்னு பார்த்தோம். இப்போ என்னால நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் சேலஞ்சஸ் பாருங்க, ஸ்டடிஸ் அவுடேட்டட் சிலபஸ் ஃபார் மோர் தென் அ டிகேட். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால சிலபஸ், அது இன்னும் படிச்சுட்டு இருக்கோம். கவர்மெண்ட் என்ன பண்றாங்கன்னா புக் மாத்திரன்ற பேர்ல எடிட்டிங் வேலை தான் பண்றாங்க. அங்க இருக்கிறதுக்கு இங்க இங்க யாராவது இப்ப டீச்சர்ஸ் பெர்டினிட்டி இருந்தீங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் புரியும். ஒன்றும் பெரிய சேஞ்சஸ் எல்லாம் அந்த சிலபஸ்ல வந்து ஒன்றும் கொண்டு வரதில்லை. தி ஸ்டடி த சேம் சிலபஸ் சேம் அரைச்சமாவே தான் மாத்தி மாத்தி வேற கிரைண்டர்ல அரைச்சிட்டு இருக்காங்க. பச்சரிசி புழுங்கரிசியே தான் அதே உளுந்து மூணு தான், கிரைண்டர் மட்டும் மாறுது, புக்கோட கவர் மட்டும் மாத்திக்கிட்டே இருக்கிறாங்க. இதை வந்து நம்ம படிச்சுட்டு ஆனா என்ன பண்ணணும், இன்னைக்கு கரண்ட் ட்ரெண்டுக்கு நம்ம வந்துடணும்னு யார் எதிர்பார்க்கறா? சிலபஸ் சோ கால் சிலபஸ் ப்ரீம் பண்ற எஜுகேஷனலிஸ்ட் ஆர் திங்கிங், பட் ஐ டோன்ட் நோ ஹவ் இட் இஸ் கோயிங் டு ஒர்க் இட் அவுட். வில் சி. நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எப்பவுமே என்ன இருக்கு, ஸ்டூடெண்ட்ஸா இருக்கட்டும் பேரண்ட்ஸா இருக்கட்டும், உங்க எல்லாருக்குமே யூ ஹவ் சம்திங் கால்டு ஃபியர் ஆஃப் ஃபெயிலியர் இல்ல? இன்னைக்கு இப்போ ஒரு 35-36 பேர் நம்ம இங்க செஷன், 44 பேர் ஆயிடுச்சு, 44 பேர் செஷன் அட்டன் பண்ணிட்டு இருக்கோம்னு சொன்னா என்னத்துனாலனா ஒரே ரீசன் தான், ஏதோ பாவனா சொன்னாங்க, ப்ரமோஷன் அமைச்சாங்க, ஜெப்பி சொன்னாரு, ஜோன் 17 அதெல்லாம் கிடையாது, இதுதான் மெயின் ரீசன். இன்கேஸ் நம்ம தப்பான கோர்ஸ் நம்ம பையனோ பொண்ணோ சூஸ் பண்ண வச்சு அதுக்கப்புறம் அவங்க ஃபெயிலியர் ஆயிட்டாங்கன்னா அப்போ நம்ம என்ன பண்றோம்? இன்னைக்கு மட்டும் இல்ல, நாளைக்கு வேற ஒரு ட்ரெயினரை வேற ஒரு ஸ்பீக்கரை கூப்பிட்டு இதே சப்ஜெக்ட் கேரியர் ஆப்ஷன் சொன்னா பாபு சார் சொன்னது எல்லாமே எனக்கு புரிஞ்சிச்சுன்னு இருக்க மாட்டோம், மறுபடியும் வந்து அந்த செஷன் அட்டன் பண்ணுவோம். ஏன் சொன்னா நமக்கு எப்பவுமே அந்த என்ன இருக்கு, அந்த ஃபியர் ஆஃப் ஃபெயிலியர் இருந்துட்டே இருக்கு. ஓ நம்ம வந்து சக்சஸ்ஃபுல் ஆயிடணும் பயந்து, அதாவது சக்சஸ்ஃபுல் ஆகணும்ன்ற பாசிட்டிவ் தாட் இருக்காது, தோத்தரக்கூடாதுன்ற அந்த ஒரு நெகட்டிவ் தாட் இருக்கும். மார்க் ஓரியன்ட் ஸ்டடிங் இன்னைக்கு நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு பெரிய சேலஞ்சே தான். மார்க்ஸ் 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 எங்க எவ்வளவு 99 ஒன் மார்க் எங்க போச்சு அப்படின்னு கேட்கிற மாதிரி நிலைமை தான். ஸோ மார்க் ஓரியன்ட் ஸ்டடி
lack of goals இது இது எப்படி சொல்ற என்ன சார் உங்களுக்கு எல்லாம் கோல் இல்ல அப்படி சொல்றீங்களா அப்படி நான் சொல்ல மாட்டேன் நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா அது ஷீட் விளையாடுறோம்னு வச்சுக்கோங்க இந்த கார்டு வச்சிருக்கோம் நிறைய கார்டு அடிக்க வச்சு குடிச்சிட்டு இருக்கோம் அந்த மாதிரிதான் நம்ம பசங்க வந்து கோர்ஸ் வச்சிருக்காங்க ஈவன் சம்டைம்ஸ் பேரண்ட்ஸ் ஆல்சோ இன்கேஸ் யாராவது ஒரு பையனை பிடிச்சி பையனோ பொண்ணை பிடிச்சி இங்கேவா நீ என்ன கோர்ஸ் பண்ண போற அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா சார் மார்க் வரட்டும் பார்த்துக்கலாம் இதான் ஃபர்ஸ்ட் பதிலாக இருக்கும் சரி அப்படியும் இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து சரி உனக்கு வந்து ஒரு 85 to 790 மார்க்ஸ் வருதுன்னு வச்சுக்கலாம் அப்படி இப்படி நம்ம ஏதாவது ஒரு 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 ஆப்ஷன்லாம் கொடுத்தோம்னு சொன்னா 1, 2, 3, 4, 5 இப்படி ஆப்ஷன் வச்சிருப்பாங்க ஜோக்கர் ஒரு கார்டு வச்சிருப்பாங்க இப்படி வச்சிருப்பாங்க ஜோக்கர் கார்டு என்னன்னா எதுவுமே கிடைக்கலன்னா இது சேர்ந்துக்கலாம் இல்ல இது எதுவுமே தரலன்னா எங்க எங்க சொந்தக்கார ஒரு காலேஜ் நடத்துறாரு சார் அதுல சேர்ந்துக்கலாம் அந்த மாதிரி ஏதோ ஒரு ஆப்ஷன் அவங்க வந்து ஒரு வேரியஸ் ஆப்ஷன் இது கிடைக்கலன்னா இது சார் இது கிடைக்கலனா இது அதனாலதான் இன்னைக்கு பாருங்க இப்ப வந்து ஆக்சுவலி இந்த கோவிட்னால எல்லாம் லாக்டவுனா இருக்கு இந்த லாக்டவுன் ஓபன் ஆனதுக்கு அப்புறம் பாருங்களேன் மேஜர் பிசினஸ் எதுனா காலேஜ் அப்ளிகேஷன் செல்லிங் தான் நம்ம பசங்க நம்ம பேரண்ட்ஸ் ஒரு காலேஜ்ல அப்ளிகேஷன் வாங்கவே மாட்டோம் நம்ம வி கெட் காலேஜ் அப்ளிகேஷன் இன் 10 to 15 காலேஜஸ் குறைஞ்சபட்சம் இல்ல எதுக்கு ஏன்னா இது கிடைக்கலண்ணா இது இங்க கிடைக்கலண்ணா இங்க நிறைய ஆப்ஷன்ஸ் நம்ம வி கீப் வேரியஸ் ஆப்ஷன்ஸ் ஓபன் பிகாஸ் வி லேக் இன் கோல்ஸ் நோ ப்ராக்டிக்கல் நாலேஜ் இல்ல இப்ப இருக்க தமிழ்நாடு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு being an educationist I do understand இது ரொம்ப கம்மி practical knowledge கிடையாது நீங்க உங்களுக்கு தியரி என்னன்னு கேளுங்க சொல்வாங்க especially இந்த கொங்கு பெல்ட்ல few schools இருக்கு அவங்கள்ட்ட நீங்க வந்து பேஜ் நம்பர் சொன்னா அவங்க சொல்வாங்க பேஜ் நம்பர் 272 in biology book அப்படினா சார் இட் டாக்ஸ் அபௌட் குரோமோசோம் சார் இட் டாக்ஸ் அபௌட் தி ஸ்ட்ரக்சர் ஆஃப் குரோமோசோம் எல்லாத்தையும் சொல்வாங்க ஏ டு சி சொல்வாங்க ரைட் இதே ஒரு குரோமோசோமோட ஒரு ஒரு குரோமோசோமை எப்படி வந்து ஒரு மைக்ரோஸ்கோப்ல பார்க்கணும் அப்படின்னு சொன்னா they may not know right it is what they lack in practical knowledge on the whole it is lack of awareness awareness ரொம்ப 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 கம்மியா இருக்கு இது எப்படின்னா நீங்க ஆக்சுவலி சவுத் இந்தியன்ஸ் வி ஆர் வெரி பிரைனி நார்த் இந்தியன்ஸ் அவ்வளவு அந்த அளவுக்கு ஒன்றும் பெரிய பிரைனி கிடையாது ஆனா இன்னைக்கு நீங்க ஊட்டியில் அப்படி கோயம்புத்தூர்ல அப்படி ஆனா உங்க ஊர்ல எப்படி எனக்கு தெரியாது ஆனா மோஸ்ட்லி ட்ரூவா இருக்கும் நீங்க ஏதாவது ஒரு பப்ளிக் செக்டர் பேங்க் பேங்க் ஆஃப் இந்தியா ஸ்டேட் பேங்க் சிண்டிகேட் பேங்கோ அந்த மாதிரி ஒரு பப்ளிக் செக்டர் யூனியன் பேங்க்ல போய் பாருங்க மோஸ்ட் ஆஃப் த மேனேஜர்ஸ் அண்ட் ஆபீசர்ஸ் ஆர் ஃப்ரம் நார்த் இந்தியா ரைட் ஐஏஎஸ் கேடர்ல நிறைய பேர் பாருங்க மோஸ்ட் ஆஃப் தம் ஆர் ஃப்ரம் ஐஏஎஸ் ஐபிஎஸ் கேடர்ல இருக்கக்கூடிய ஐஆர்எஸ் அந்த கேடர்ல இருக்கக்கூடிய ஆபீசர்ஸ் எல்லாம் பாருங்க மோஸ்ட் ஆஃப் தம் ஆர் ஃப்ரம் நார்த் இந்தியா ரைட் இது ஏன் அப்படின்னு நம்ம ரொம்ப பிரைனி அதுல மாற்றுக்கருத்தே கிடையாது அது வந்து ப்ரூவன் ஃபேக்ட் ஆனா நம்மள்ட்ட வி லேக் இன் கெரியர் கோல்ஸ் தட் இஸ் த பிக் ப்ராப்ளம் நவ் ரைட் ஸோ நம்ம நிறைய பேர் இந்த வேர்ட்ஸ் யூஸ் பண்ணிருப்போம் குழந்தைகிட்ட இல்லைங்களா என்னது ஸ்டடி வெல் ஸ்டடி வெல் வாட் இஸ் மீனிங் ஆஃப் ஸ்டடி வெல் நிறைய டிகிரிஸ் பிகாம் எம்காம் எம்பில் பிஹெச்டி அப்படியா ஹையஸ்ட் டிகிரி இருக்கிறதுல என்ன ஹையஸ்ட் டிகிரி அது வாங்கிட்டா அதான் கோயிங் டு கெட் குட் சேலரி அது குட் சேலரின்றதே ஒரு ஒரு பெரிய ஒரு இன்டான்ஜிபிள் ஒன்று எது குட்னு நமக்கு தெரியாது இல்லை அதான் ஸ்டடி வெல் நிறைய சம்பளம் வாங்கினா அது ஸ்டடி வெல்லாம் தெரில எனக்கு வெரி ஸ்மார்ட் தெரில ஐஎம் ஐடென் போட்டிருக்குன்னா அதெல்லாம் என் டைம்லேயே கணப்பிடுச்சு வெரி லைஃப் ரிலவெண்ட் யாரோ ஒருத்தர் போட்டிருக்காங்க சுமதி என்ன போட்டிருக்காங்கன்னா நாலேஜ்னு போட்டிருக்காங்க ஓகே பார்க்கலாம் able to solve problems problem solving able to be assertive able to lead a team இதெல்லாம் தான் நீங்க TCS Infosys IBM Google இவங்களோட இன்டர்வியூக்கெல்லாம் போனா அவங்க எல்லாம் செக் பண்றது இதுதான் they check whether you are able to lead a team sir I have so many degrees you are over qualified ன்றாங்க I got the highest degree go to the teaching field ன்றாங்க good salary they say don't worry we'll take care of you we are ready to pay even in millions of dollars Sundar Pichai is the best example kudukkaranga avanga ready a irukanga ana inda quality la iruka able to solve problems on your own are you able to be assertive are you able to lead a team indha maari leadership skills la iruka endra avanga check pandranga but unfortunate innik education system la idella yaarume solli tharadilla endha school um solli tharadilla right indha rendu pasanga paarenga ivanga yaaruna Sharvan and Sanjay Kumaran abdin peru இந்த போட்டோ எடுக்கும்போது இவங்க வந்து 10 years and 12 years ரைட் இவங்க யாருன்னா தே கால் தம் அஸ் யங்கஸ்ட் சிஓஸ் ஃப்ரம் இந்தியா இவங்க யாருன்னா தே டெவலப்டு 2 apps ஆப் டெவலப் பண்ணாங்க அண்ட் தே ஃபவுண்ட் அ கம்பெனி கால் கோ டைமென்ஷன்ஸ்
out of their passion in the month of 2011. Almost for 9 years, I see. For they should have been adult, but in the 2011, they found a company, right? The company can't put it in the lab. The company கண்டுபிடிச்சது இல்லாம they have an mobile application என்னலான catch me cop alphabets word prayer planet color planet இப்படிலாம் வந்து இந்த ஆப்ஸ்ல இருக்கு. இந்த catch me cop-ன்றது இட்ஸ் ஆல்மோஸ்ட் லைக் டெம்பிள் ரன் கேம் மாதிரி. alphabets word-ன்றது கிட்ஸ்க்கு வந்து alphabets வந்து ஃபன் வேல லேர்ன் பண்ணக்கூடிய ஒரு ஆப். ப்ரேயர் பிளான்ன்றது எல்லா ரிலிஜியனோட ப்ரேயர்ஸும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைம்ல பண்ண வேண்டியதா இருக்கும். அந்த ப்ரேயர் டைம் வந்தா அந்த ப்ரேயரை வந்து அது ரிமைண்ட் பண்ணும், அந்த ப்ரேயர் வந்து அது என்சார்ட் பண்ணும், உங்களுக்கு ஏதாவது நீங்க ப்ரேயரை மாத்திக்கலாம். அந்த மாதிரி they found app and they started earning money, right? Look at the age 10 and 12, they started earning money. இப்போ இந்த வேர்ல்ட் இந்த கரண்ட் சினாரியோல என்ன அந்த உலகம் எதிர்பார்க்குதுன்னா ரெண்டே ரெண்டு தான் எதிர்பார்க்குது. ஒன்னு ஸ்கில்ஸ் தான், வெறும் ஸ்கில்ஸ் தான், திறமை. உங்களுக்கு எவ்வளோ திறமை இருக்கு. நாலேஜ் அவங்க ரொம்ப எதிர்பார்க்கறது இல்லை. ஏன்னா உங்களுக்கு எனக்கு எவ்வளோ நாலேஜ் இருக்கோ அதோட மோர் நாலேஜ் நீங்க கூகுள்லயும் விக்கிபீடியாலையும் போய் எடுத்துக்கலாம், ரைட்? சோசியல் மீடியா அண்ட் இன்டர்நெட் வெப்சைட்ஸ் வில் கிவ் யூ மோர் நாலேஜ் தென் வாட் யூ அண்ட் மீ நோ. பட் ஸ்கில்ஸ் இந்த திறமையை வந்து அது எதுவுமே கொடுக்காது, ரைட்? எனக்கு இப்போ நான் பேசுற விஷயங்கள் வந்து நாலேஜ், அதை எடுத்தது நான் எங்க எங்கிருந்தாலும் எடுக்கல, அந்த புக்ஸ்ல இருந்தோ இல்லை இன்டர்நெட்ல இருந்தோ எக்ஸ்போஷர்ல இருந்தோ எடுத்திருக்கேன். பட் இந்த தெளிவா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்ற பாருங்க, அது வந்து ஸ்கில். இதை வந்து கம்ப்யூட்டர்ஸோ இல்லை வேற ஏதோ உங்களுக்கு கொடுக்க முடியாது. இதை வந்து நீங்க தான் என்ஹான்ஸ் பண்ணி ஆகணும். ஸோ தி வேர்ல்ட் இஸ் லுக்கிங் ஃபார் திஸ். ஜென்ரலா சிபிஎஸ்இ படிக்கும்போது பாத்தீங்கன்னா ஸ்கில் பேஸ்ட் அண்ட் அப்ளிகேஷன் ட்ரிவன் சிஸ்டம் அது. ஆனா அதையும் கொஞ்சம் நம்ம மாத்திட்டு போவோம். எப்படின்னா மார்க் பேஸ்டா அப்படியே லேசா மாத்திட்டு வரோம், கொஞ்சம் அலாமிங்கா தான் இருக்குது. பட் சிபிஎஸ்இ ஓன்ட் லீவ் தட் ஐ பிலீவ். ஆல்வேஸ் ரிமம்பர் தி வேர்ல்ட் இஸ் லுக்கிங் ஃபார் ஆஸ்க் அப்படின்னு சொல்றோம். ஆஸ்க்னா என்னன்னா அப்ளிகேஷன். உங்களால ஒரு விஷயத்த கத்துக்கிட்ட விஷயத்த எந்த அளவுக்கு அப்ளை பண்ண முடியும், உங்களுக்கு அந்த அதை அப்ளை பண்றதுக்கான திறமை எந்த அளவுக்கு இருக்கு, அதுக்கான நாலேஜ் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு பாருங்க. ஸோ இது நான் சொன்னது எல்லாத்தையும் நீங்க ஞாபகம் வச்சுட்டீங்கன்னு சொன்னா இப்போ நான் அடுத்து சொல்ல போறது உங்களுக்கு கொஞ்சம் புரியும். நான் இது எப்படி இப்ப டிசைன் பண்ணிக்கணும் இந்த கோர்ஸை, இதுதான் இன்னைக்கு நிலைமை, இதுதான் அந்த உலகத்தை எதிர்பார்க்குது, இப்படிதான் இன்னைக்கு இந்த உலகத்தை நிலைமையில் இருக்கு, இந்த ஸ்கில் இருக்கவங்களாம் இப்படிலாம் சக்சஸ்ஃபுல் ஆயிருக்காங்க அப்படின்றத பார்த்துட்டு நான் எப்படி இந்த கோர்ஸ் இப்போ அடுத்த ஸ்ட்ரைட் கொண்டு போக போறேன்னா, நான் ஒவ்வொரு கோர்ஸும் கட்ட போறேன் ஒரு சைட்ல. அந்த கோர்ஸுக்கு உங்க பசங்களுக்கு பொண்ணுக்கு என்னெல்லாம் ஸ்கில் வேணும்னு கட்ட போறேன். அப்போ உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஒன்னு ரொம்ப சின்ன குழந்தை இப்ப என்ன பொண்ணு மாதிரி செகண்ட் ஸ்டாண்ட் தேர்ட் ஸ்டாண்ட் படிக்கிற பசங்க பொண்ணுங்களா இருந்தா நீங்க என்ன பண்ணலாம்னா, அவங்களுக்கு அந்த ஸ்கில் செட்டை வளர்த்துறதுக்கான ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா அவங்க அந்த கோர்ஸ்க்கு அப்படியே ஆப்ட் ஆயிடுவாங்க. இல்ல அவங்கள்ட்ட கொஞ்சம் வீட்டுல பெருசா பெரிய பசங்க வளர்ந்த பசங்க இருக்காங்க அப்படின்னா இதுக்கப்புறம் ஸ்கில் எல்லாம் இம்பார்ட் பண்றது கஷ்டம்னு நீங்க நினைச்சீங்கன்னு சொன்னா அவங்களை என்ன பண்ணலாம்னா, அவங்க ஸ்கில் செட் எதுன்னு கண்டுபிடிச்சிட்டு அந்த ஸ்கில் செட்டை வந்து அப்படியே அதுக்கேத்த மாதிரி கோர்ஸ் நீங்க எடுக்க வச்சீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்க வந்து சைன் ஆயிரும். இவ்வளவுதான் சிம்பிள் லாஜிக், ரைட்? சோ இப்போ இன்ஜினியரிங், வில் ஸ்டார்ட் வித் இன்ஜினியரிங், ரைட்? தமிழ்நாட்டுல இன்ஜினியரிங் காலேஜஸ் பஞ்சமே கிடையாது. 520 பிளஸ் இன்ஜினியரிங் காலேஜஸ் இருக்கு, கொஞ்சம் க்ளோஸ் ஆயிடுச்சு, ரைட்? இப்போ இந்த இன்ஜினியரிங் என்னெல்லாம் ஸ்கில்ஸ் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஸ்டூடெண்ட் ஷுட் பி ஏபிள் டு பி அனலிட்டிக்கல், அவங்கள அனலைஸ் பண்ற டீடைல் இருக்கணும், டீடைலிங் ஒவ்வொரு விஷயத்தையும் டீடைலிங் இருக்க ஸ்கில் இருக்கணும், இன்டெலெக்சுவல் நாலேஜ் வேணும், லாஜிக்கல் வேணும், ப்ராக்டிக்கல் வேணும், டெக்னிக்கல் வேணும், அது எல்லாத்தையும் டிரான்ஸ்ஃபரபிள் பண்றத மாதிரி இருக்கணும். இந்த ஸ்கில் செட் எல்லாம் இருந்தா மட்டுமே அவங்க இன்ஜினியரிங் போனா நல்லா ஷைன் ஆகுவாங்க, ரைட்? இந்த இது மட்டும் இல்ல, இதெல்லாம் கண்டிப்பா தேவை, ரைட்? இப்போ இது இந்த ஸ்கில் செட் இருக்கவங்க இன்ஜினியரிங் தவிர என்னெல்லாம் எடுத்தா ஷைன் ஆகுவாங்க சார் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, கேன் கோ ஃபார் வேரியஸ் ஆப்ஷன்ஸ் இன் மேத்தமெட்டிக்ஸ், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, சோசியாலஜி, என்விரான்மெண்டல் சயின்ஸ், பிசினஸ் ஸ்டடிஸ், இதுக்கும் அவங்க போகலாம். அப்படின்னா உங்க உங்க பசங்க நல்லா அனலிட்டிக்கல் ஸ்கில் ஜாஸ்தி இருக்காங்களா, நிறைய அனலைஸ் பண்றாங்களா? ஃபார் எக்ஸாம்பிள், இட்லியில கொஞ்சம் உப்பு கம்மி இருக்குன்னா இமீடியட்டா வந்து ஏன் இட்லியில உப்பு கம்மி ஆச்சுன்னு சொன்னா, நான் போன வாரம் கடையில வாங்கினதோட டாட்டா சால்ட் வாங்கினாலே இந்த வாரம் வந்து கடை சாத்திக்கும் டாட்டா சால்ட் வாங்க வேற சால்ட் வாங்கிட்டு வந்தோம் இல்லையாமா, நீ அதே அளவுக்கு நினைச்சு இது போட்டியா, அதனாலதான் இட்லியில உப்பு கம்மி இருக்கா அப்படின்னு அனலைஸ் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க அனலிட்டிக்கல் ஸ்கில் இருக்கு. டீடைலிங் அப்படின்னா டீடைல், ஒவ்வொன்றா டீடைலா எடுத்துட்டு வராங்க அப்படின்னு சொன்னா தட் டீடைலிங். ஸோ இட் இஸ் வாட் எக்ஸாக்ட்லி இட் மீன்ஸ். ஸோ இந்த கோர்ஸ் இருந்தா இவங்க தே கேன் கோ ஃபார் திஸ். அடுத்தது மெடிசன், டாக்டர்ஸ் ஆகணும், மெடிசன்
obviously medicine is going to be one of the upcoming field. Already it's doing so well, but definitely is going to upcoming because after corona இன்னைக்கு the news என்ன சொன்னா US government வந்து எந்த நாட்டில இருந்து நீங்க வந்து மெடிக்கல் ஃபீல்ட் மெடிக்கல் அண்ட் மெடிக்கல் ரிலேட்டட் ஃபீல்ட்ல இருந்து நீங்க US குள்ள வந்தாலும் இமிடியட்டா உங்களுக்கு green card கொடுக்கிறதுக்கான பில்ல வந்து நீங்க பாஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா they want more doctors now because of they are learned the whole world burn their fingers இந்த உலகோ இந்த மொத்த உலகமே வந்து கத்துக்கிச்சு வர்ற படத்தை கொரோனாக்கு அப்புறம் அதனால இந்த மாதிரி இது நடக்க கூடாதுன்னு சொன்னா இந்த மெடிக்கல் ஃபீல்டுக்கு ஓரியன்டடுக்கு கண்டிப்பா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்க போகுது மெடிக்கல் பயோடெக்னாலஜி பயோ கெமிஸ்ட்ரி அப்புறம் மைக்ரோபயாலஜி இதுக்கெல்லாம் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் ஃபியூச்சர்ல வரப்போகுது ரைட் ஆனா இது படிக்கிறதுக்கு நான் பசங்கள்ட்ட என்ன திறமை வேணும்னு பாத்தீங்கன்னா கேர் கண்டினியூங் எஜுகேஷன் ரைட் தட்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டாக்டரா இருந்துட்டு உங்களால் ஒரு பேஷண்ட்டை வந்து கேர் பண்ண முடியல அப்படின்னு சொன்னா that's what now everyone is doing doctors they don't care for them they care for their patients illa adha panna mudiyama if they are more worry about something else then it is advisable let them not join right inquire endradha enna na oru vishayam ipo neenga unga veetla pasangala paathirupinga nariya kekpaanga vishayam idu eppadi nadakkudhu zoom pandringa idu eppadi work out aagudhu idhula unga mugam vandha andha side um theriyuma avanga mattum thaan namakku theriyuvaangala ipdi nariya question kekka generally enna aagumna சின்ன வயசுல எல்லா குழந்தைங்க இந்த மாதிரி நிறைய கொஸ்டின் கேட்போம் நம்ம பேரண்ட்ஸ் பதில் சொல்லாதனால அடக்கி வச்சிருவோம் சும்மா எப்ப பார்த்தாலும் 91 கொஸ்டின் கேட்கும் அமைதியர் அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு டைம் அடக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க கொஸ்டின் கேட்கறது விட்டுருவாங்க பட் அந்த கொஸ்டின் கேட்கறாங்க பாருங்க தட் இஸ் இன்குயர் நிறைய டீட்டெயில்ஸ் கேட்கணும் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க டாக்டர்ட்டே போனாலுமே டாக்டர் போனோடனே என்ன ஆச்சு டாக்டர் தொண்டை வலிக்குது ஓகே அப்புறம் தலையும் வலிக்குது ஓகே லேசா ஃபீவர் இருக்கு வா உனக்கு கொரோனா தான் அப்படின்னு போய் அட்மிட் பண்ணிட்டு என்ன ஆயிருவீங்க யூ வான்ட் கோ டு தி டாக்டர் அட் ஆல் நெக்ஸ்ட் டைம் They'll inquire more details, right? Humility irukkunu, interest irukkunu, life-saving and the attitude irukkunu, arre observe pandra vanda or attitude irukkunu, and the skill venu, arre patience venu. Obviously, they should be highly intellectual. They should have a lot of memory. Appada they can go for medicine-related things. Illana, in case na medicine-related polana, what is the next option for me? I can go for botany or zoology. That's also great. Another time you can finish your MSc, BSc, zoology and you can join second year of MBBS. But obviously you have to write NEET. You can go for biology oriented stuff, physics, chemistry. Psychology is one of the things which is coming out very well now. The reason is, நிறைய psychology related problems started coming out now. முதல்ல வந்து நமக்கு psychology related problem இருந்ததுன்னா அதை யார்கிட்ட போய் கேட்போம் தாத்தா பாட்டி இருந்தாங்க தாத்தா பாட்டி will help us. To overcome our psychological issues. இப்போ அந்த மாதிரி இல்லை ஆல் ஹஸ் பிகம் நியூக்ளியர் ஃபேமிலி ரைட் நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்டே பேசுறது இல்லை இப்போ கொரோனா வந்ததுக்கு அப்புறம் பக்கத்துக்காரங்கள்ட்ட பேசுறதுக்கு பயமா இருக்கலாம் இந்த மாதிரி இருக்கும்போது ஸ்கோப் இன் ஃபியூச்சர் பயோடெக்னாலஜி ஆப்வியஸ்லி as I was telling environmental science because everyone is worried about environment and environmental oriented part of education lot of courses are there that also you can look forward provided you have this skill set science oriented another point maybe physics chemistry anything in science I want to take it up right you should have lot of determination ena science alla ungalku ipo medicine engineering kuda therla but medicine la epdina அது உடனே உங்களுக்கு வந்து அந்த அந்த ஃப்ரூட் ஈல்ட் ஆயிரும் அந்த விதை போட்டது நான் 5 வருஷம் படிக்கிறீங்க 5.5 வருஷம் உடனே உங்களுக்கு வந்து அதோட பெனிஃபிட்ஸ் நீங்க வந்து பாக்குற மாதிரி ஆயிரும் பட் சயின்ஸ் ரிலேட்டட் ஸ்டப் அது நடக்கவே நடக்காது ஏன் அது நடக்காதுன்னு சொன்னா ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க பிஎஸ்சி படிச்சீங்கன்னா பிஎஸ்சி மட்டும் பத்தாது அடுத்து எம்எஸ்சி பண்ணணும் எம்எஸ்சி மட்டும் பத்தாது அதுல ஏதாவது ஒரு இன்னொரு ஸ்பெஷலைசேஷன் பண்ணணும் அது பண்ணதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் யுவர் ஆப்ஷன்ஸில் கெட் ஆகும் ஃபார் எக்ஸாம்பிள் அப்துல் கலாமும் சயின்ஸ் கிராஜுவேட் தான் அவர் அது முடிச்சு எம்எஸ்சி முடிச்சு அதுக்கப்புறம் வந்து ஹி ரோட் அன் எக்ஸாம் தென் ஹி ஜாயின்ட் அஸ் அன் ஜேஆர்எஃப் ஜேஎஃப்ல முடிச்சதுக்கப்புறம் எஸ்ஆர்எஃப் ஆனார் எஸ்எஃப் ஆனதுக்கு அப்புறம் தான் கால் தம் செல்வ சயின்டிஸ்ட் சயின்டிஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் அதுக்கப்புறம் அவர் ஹி வாஸ் புட் இன் டு த வேரியஸ் ப்ராஜெக்ட்ஸ் அந்த ப்ராஜெக்ட்ஸ்ல அவர் சக்சஸ்ஃபுல் ஆனதுக்கு அப்புறம் தான் அவரை பத்தி உலகத்துக்கு தெரிய வந்தது உலகத்துக்கு தெரிய வந்ததுக்கு அப்புறம் தான் இந்தியாவுக்கு தெரிய வந்தது இந்தியாவுக்கு தெரிய வந்ததுக்கு அப்புறம் தான் உலகத்துக்கு தெரிய வந்தது எல்லாருக்கும் தெரிய வந்ததுக்கு அப்புறம் தான் அவருக்கு ஒரு பிரசிடென்ட் போஸ்ட் கொடுத்தாங்க அது வரைக்கும் உங்களுக்கு டிட்டர்மினேஷன் இருந்துட்டே இருக்கும் ஒரு ஸ்டெப்ல டிட்டர்மினேஷன் நீங்க லேக் ஆனாலும் அதுக்கப்புறம் அது முடியாது ஸோ இட் நீட்ஸ் லாட் ஆஃப் டிட்டர்மினேஷன் ஆப்வியஸ்லி இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கும் சயின்ஸ் ஓரியன்ட் நாலேஜ் இருக்கும் எப்போ நீங்கள் சயின்ஸ் படித்தாலும் மேத்ஸ் இஸ் த குயின் ஆஃப் சப்ஜெக்ட்ஸ்
right? So maths illama neenga onnu panna mudiyadhu. If you're not good in maths, no meaning taking science. You should be meticulous in doing things correct ah pannano and the meticulous way of doing. Patience obviously theva. Ungalku scientific thinking irukum, right? Ipo சூரியன் எந்த திசையில உதிக்குது அப்படின்னு சாட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னா எல்லாரும் என்ன சாட் பண்ணுவோம்? யாரும் ஒண்ணு பதில் போடல. அப்படி போட்டீங்கன்னா மோஸ்ட்லி சூரியன் எந்த திசையில் உதிக்கும்? ஈஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஆக்சுவலி இட் இஸ் நாட், இட் இஸ் ராங். சயின்டிபிக் திங்கிங்ல சூரியன் உதிப்பதும் இல்லை மறைவதும் இல்லை. நம்ம உலகம் தான், பூமி தான் அது வந்து சுத்திட்டு வரும். சார் அப்ப எனக்கு டீச்சர்ஸ் அப்படி சொல்லி கொடுத்தாங்களே அப்படின்னா அப்பதிக்கு உனக்கு புரியுன்றக்காக சொல்லி கொடுத்துட்டாங்க. இப்போ அதையே நம்ம வந்து ஒரு சயின்டிபிக்கா யோசிக்கிறோமா? சயின்டிபிக் திங்கிங்ன்றது அதுதான், ரைட்? சோ இந்த சயின்டிபிக் திங்கிங் இருந்தா மட்டும்தான் நம்மளால சயின்ஸ் வந்து ஒரு ஒரு ஃபன்னா படிக்க முடியும். இதெல்லாம் என்ன ஆகும்னா சயின்ஸ் புக்குமே பெயின், ரைட்? ப்ரௌசிங் கம்யூனிகேஷன். இப்போ எக்ஸாம்பிள், கூகுள் எல்லா மேட்டர் இருக்கு சார், கூகுள் எல்லாமே எடுத்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நிறைய பசங்க பொண்ணுங்க பேசுறது நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா கூகுள்ல போய் எடுக்கிறதுக்கும் நாலேஜ் வேணும். That is exactly browsing communication. அப்படினா கூகுல்ல போய் என்ன கீவேர்டு போட்டா நமக்கு எக்ஸாக்ட் இன்ஃபர்மேஷன் வரும் நமக்கு தெரியும். நீங்க தப்பான கீவேர்டு போட்டீங்கன்னா அது தப்பா, அதாவது உங்களுக்கு தேவையானதை வந்து கரெக்டா டியூன் பண்ணலாம் கூகுள் கொடுக்காது. அது உங்களுக்கு என்ன வேணுமோ அதை தான் நீங்க கொடுக்கும், அவ்வளவுதான். நீங்க என்ன டைப் பண்றீங்களோ அதை ரிலேட்டட், அதை ரிலேட்டட் எல்லாத்தையும் வந்து கொடுக்கும். அப்போ அதுல இருக்கிறது கரெக்டா இல்லையா, ஆத்தென்டிசிட்டி ஆஃப் இன்ஃபர்மேஷன் சொல்லுவோம். அந்த இன்ஃபர்மேஷன் கரெக்டா இல்லையா, அந்த இன்ஃபர்மேஷன் நமக்கு தேவையா இல்லையான்னு அந்த டெல்லி அதை வந்து ஒரு ஸ்க்ரூட்டனி பண்ணி அதை வந்து ஒரு ஃபில்டர் பண்ணி எடுக்கிறதுக்கு நமக்கு நாலேஜ் வரும். தட் இஸ் எக்ஸாக்ட்லி ஐ அம் டாக்கிங் அபவுட் ப்ரௌசிங் கம்யூனிகேஷன். இதுக்கு யூ கேன் டூ கோ ஃபார் எனி சயின்ஸ் சப்ஜெக்ட். சோசியாலஜி இஸ் டூயிங் வெரி வெல், சைக்கோலஜி இஸ் டூயிங் வெரி வெல். யூ கேன் லேர்ன் ஃபாரின் லாங்குவேஜஸ். நீங்க இன்ஜினியரிங் படிக்கிறீங்க, மெடிசன் படிக்கிறீங்கன்னா கூட நத்திங் ராங், யூ கேன் கோ அண்ட் லேர்ன் ஒன் எக்ஸ்ட்ரா ஃபாரின் லாங்குவேஜ், ரைட்? என்ன எக்ஸ்ட்ரா ஃபாரின் லாங்குவேஜ் கத்துக்கலாம்? முதல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியுமான்னு கேட்பாங்க. இப்ப எல்லாம் வந்து எந்த கம்பெனிலயும் உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியுமான்னு கேட்கறது இல்லை. ஏன்னா ஒரு கம்பெனியோட HR என்கிட்ட சொன்னாரு, நாங்க இப்ப எல்லாம் இங்கிலீஷ் கேட்கறத விட்டுட்டோம் சார், ஏன்னா எங்க ஸ்வீப்பர்ஸ், எங்க வாட்ச்மேன், எங்களுடைய சப் ஸ்டாஃப், தட் பியூன் அந்த மாதிரி சொல்றோம் இல்லையா, அவங்க கூட இங்கிலீஷ் பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றாங்க, ரைட்? அங்க சாட்ல யாரோ ஒருத்தர் ஹிந்தின்னு போட்டிருக்காங்க. குட், நீங்க ஹிந்தி படிச்சீங்கன்னா, ஹிந்தி இஸ் நாட் அ ஃபாரின் லாங்குவேஜ் அன்பார்ச்சுனேட்லி, ஆனா நீங்க ஹிந்தி படிச்சீங்கன்னா மேபி தமிழ்நாட்டு விட்டு வெளில போலாம், அவ்வளவுதான். நான் சொல்றது யூ ஹேவ் டு லேர்ன் அ ஃபாரின் லாங்குவேஜ், சே ஜெர்மன், ஜாப்பனீஸ், ரைட், பிரெஞ்ச். இதுக்கெல்லாமே நிறைய ஸ்கோப் இருக்கு. அப்படின்னா நீங்க ஒரு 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 கோர்ஸ் முடிச்சிருக்கீங்க, அது கூட உங்களுக்கு ஒரு ஃபாரின் லாங்குவேஜ் தெரிஞ்சதுன்னு சொன்னா ஆப்பர்ச்சுனிட்டிஸ். ஒன் ஆஃப் மை ஃப்ரெண்ட் இஸ் தேர், he worked as a JRF in DRDO. DRDO la JRF mudichittu adukapra he shifted to some private concern. Ipo L&T la he is working. Avarku a new project got opened in Germany. German language theriyadunra ore reason alla that opportunity was given to his junior, even though he is a senior in the company. அந்த வாய்ப்பை வந்து அவரோட ஜூனியருக்கு அந்த கம்பெனி கொடுத்துருச்சு. ஒரே ரீசன் என்னன்னா இவருக்கு ஜெர்மன் லாங்குவேஜ் தெரியாதுன்ற ஒரே காரணம். சோ அந்த ஃபாரின் லாங்குவேஜ் கத்துக்கிறது வந்து எப்பவுமே இட் இஸ் கோயின் ஹெல்ப் யூ, இட்ஸ் கோயின் ஹெல்ப் யூ. ஏன் சைனாவோட பிரைம் மினிஸ்டர், ஐ மீன் நாட் பிரைம் மினிஸ்டர், பிரசிடென்ட் ஆஃப் சைனா அதிபர் வந்திருந்தார் இல்லையா, வந்திருந்த போது மகாபலிபுரம் வந்திருந்த போது எப்பவுமே வந்து நம்ம பிரதமர் நரேந்திர மோடி கூட கூடிய ஒருத்தர் சுத்திட்டு இருந்தார் இல்லையா, பிஜி. அவரை பத்தி நிறைய பேப்பர் எல்லாம் வந்தது. ஈஸ் அன் தமிழியன். யார் அவரு, ஏன் அவர் வந்து அப்பேற்பட்ட ஒரு சிச்சுவேஷன்ல எப்பவுமே நம்ம பிரைம் மினிஸ்டர் கூட இருந்தார் அப்படின்னு சொன்னா, திஸ் பர்சன் ஹி இஸ் குட் இன் டிரான்ஸ்லேட்டிங் சைனீஸ் லாங்குவேஜ். அவ்வளவு, ஒரு சைனீஸ் லாங்குவேஜ் தெரிஞ்சனால ஹி இஸ் அ டிரான்ஸ்லேட்டர், ஹி நோஸ் சைனீஸ் லாங்குவேஜ் மச் பெட்டர் தென் அதர்ஸ். That's more important, right? So, andamari ungalku foreign language will give you plenty of opportunities and options. Environmental science, obviously, anything to do with environment will pick up in future. In case na commerce or business oriented ah padikkanum sir appadina enala skill set venumna, first you have to be assertive. Business la irukkanunaale neenga assertive ah irukkanum. Idu nalladhu, idu kettadhu, idu nalladhu nalladhu dhaan, kettadhu na kettadhu dhaan. And the bird's eye view paakkanum. Bird's eye view indradhana parundhu mela dhaan parandittu irukkum, ana adoda ira vandhu ithnum and eli ithnum ollittu irukkum. நமக்கு பக்கத்துலயே எலி ஓடுறது தெரியாது, அது அங்க இருந்து பார்க்கும், கரெக்டா வந்து பிக்கப் பண்ணிட்டு போகும். தட் இஸ் கால் எக்ஸாக்ட்லி பேர்ட்ஸ் ஐ வியூ. உங்களால ஓவராலா ஒரு பிசினஸ் வேல்யூ வந்து பார்க்க முடியும். ஆப்வியஸ்லி யூ ஷுட் ஹேவ் அ லாட் ஆஃப் நாலேஜ் இன் கம்ப்யூட்டர்ஸ், டேட்டா மேனேஜ்மெண்ட் தெரியணும், ஃபினான்ஸ்
மேனேஜ்மென்ட் தெரியணும் ஃபைனான்ஸ்ல இன்ட்ரஸ்ட் இருக்கணும் இனிஷியேட்டிவ்னா நீங்க வெயிட் பண்ணிட கூடாது யூ ஷுட் டேக் இனிஷியேட்டிவ் நிறைய இன்டர்பர்சனல் ஸ்கில் வேணும் லேட்டரல் திங்கிங் நிறைய இருக்கணும் தட் இஸ் லேட்டரல் திங்கிங் இஸ் கிரியேட்டிவிட்டி யூ ஷுட் பி ஆல்வேஸ் பி மோட்டிவேட்டட் டோன்ட் எக்ஸ்பெக்ட் அதர்ஸ் டு மோட்டிவேட் யூ யூ ஷுட் பி அ குட் நெகோஷியேட்டர் எனி ஜேசி மெம்பர் எடுங்க இதெல்லாம் இருக்கும் அதனாலதான் மோஸ்ட் ஆஃப் ஜேசி மெம்பர்ஸ் ஆர் பிசினஸ் பீப்பிள் இருப்பாங்க ரைட் இதெல்லாம் இருந்ததுன்னு சொன்னா you can go for even mathematics physics business studies computer science foreign language environmental science accountancy commerce economics and the oriented any course you can choose arts science pora sir na appdin sonna you should be able to good in communication creativity and you have positive thinking irukku this is a risk taking ena arts alla vandu avlo unless and otherwise you come to the top no one is going to recognize you அந்த மட்டும் ஞாபகம் அப்போ யூ டேக்கிங் எ ரிஸ்க் ஆனா அந்த ரிஸ்க் எடுக்கிறதுக்கு ரெடியா இருக்கணும் யூ ஷுட் பி எ டீம் பிளேயர் ஆர்ட்ஸ் பீப்புள் கேனாட் பி ஒர்க் அலோன் யூ ஹேவ் டு ஒர்க் இன் டீம்ஸ் ஆப்வியஸ்லி யூ ஹேவ் டு டேக் லாட் ஆஃப் இனிஷியேட்டிவ் அண்ட் யூ ஷுட் ஹேவ் அ குட் இன்டர்பர்சனல் ஸ்கில் இதுக்கு நீங்க யூ கேன் கோ ஃபார் ஆர்ட்ஸ் யூ கேன் கோ ஃபார் பிசிக்கல் எஜுகேஷன் ஹிஸ்டரி ஜியாகிரபி பொலிட்டிக்கல் சயின்ஸ் சோசியாலஜி பிசினஸ் ஸ்டடிஸ் ஃபாரின் லாங்குவேஜ் எக்கனாமிக்ஸ் இதெல்லாமே படிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் எக்கனாமிக்ஸ் எல்லாம் நிறைய ஸ்கோப் இருக்கு நிறைய ஸ்கோப் இருக்கு இன்னைக்கு இந்தியாவில் வந்து நல்ல எக்கனாமிக்ஸ்க்கெல்லாம் நிறைய டிமாண்ட் இருக்கு ஏன் டிமாண்ட்னா ஈவன் எக்கனாமிக்ஸ் சொல்லித்தர டீச்சர்ஸ்க்கே நிறைய டிமாண்ட் இருக்கு ஏன் எக்கனாமிக்ஸ் டிமாண்ட் இருக்குன்னா எக்கனாமிக்ஸ் எல்லாரும் சும்மா ஏதோ ஒரு சப்ஜெக்ட் மார்க் வாங்குறதா படிச்சுட்டாங்க அந்த அந்த கிரஷ்ஷை போய் யாரும் வந்து பாக்குறது இல்லை இன்னைக்கு இன்னைக்கு எக்கானமி இல்லாம ஏன் தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ரெண்டு நாளைக்கு நாள் டாஸ்மாக திறந்து விடாங்கன்னா பிகாஸ் எக்கானமி வந்து கீழே போயிடும்ன்ற பயம்தான் இன்னைக்கு வந்து உயிர் அதுக்கு அடுத்து அது வந்து எக்கானமின்றதா அதே மாதிரி ஆயிப்போச்சு ஆனா அந்த எக்கானமியை புரிஞ்சு படிக்கிறவங்க வந்து ரொம்ப கம்மியா இருக்காங்க சோ இஃப் யூ கேன் டு தட் டெஃபினெட்லி ஹேவ் எ பெட்டர் ஃபியூச்சர் அ ஃபியூ எவர்கிரீன் கோர்சஸ் இந்த கோர்சஸ்ல எவர்கிரீன் சொல்லுவோம் எவர்கிரீன் அப்படின்னா எப்பவுமே எப்ப படிச்சீங்கனாலும் இதுக்கு வந்து ட்ரெண்ட் கிடையாது இதுக்கு வந்து கொரோனா கிடையாது இது ஆஃப்டர் கொரோனா பிஃபோர் கொரோனா அதெல்லாம் கிடையாது இது எப்போ படிச்சீங்கனாலும் எப்போ இந்த கோர்ஸ் எல்லாம் பண்ணீங்கனாலும் இது வந்து ட்ரெண்ட்ல இருக்கு விச் வில் கிவ் யூ லாட் ஆஃப் மணி in future which will give you lot of reputation in future and it will give you lot of career also and the career ninga eduthu porukana vaippugal irukum example marine engineering right institute of marine university nu undu imu avanga they conduct an entrance exam unna application form open agala due to corona but once it's open if you write imu entrance you'll be able to join marine engineering but once you join marine engineering you can work a few years then you can come back then you can join in colleges as a lecturer or you can start your business or angiye vandu ungalku extension kudukkirukana chances irukku aerospace aeronautical obviously all know okay Abdul Kalam was working in aerospace engineering department aeronautical lot of scope nda national defense academy inga if you are able to crack nda entrance exam and if you are able to get into nda life is made because you become immediately directly an officer in defense services once and you can serve few years you can come out you can start your own or you can just continue there you'll get throughout life pension also mechanical automobile engineering it has got always scope idhukku eppovume scope irundhute irukku ena whenever there is a technology which is growing obviously automation happens whenever automation happens there are machines whenever there are machines there we need mechanics so we need automobile engineering wherever there is an engineering which is coming out very well that's called environmental engineering which is given in Tamil Nadu Agricultural University as a course idu vandu environmental engineering ipo environment la eppadi la changes nadakkudhu adha pathi padikkudhu engineering petroleum and chemical engineering obviously right so world is made up of matters appdi solli chemistry la solluvanga whenever matters are there you need chemistry whenever chemistry is there we need chemical engineers right metrology which is it talks about which is metrology is nothing but deals with metals how metals ores idellame nanotechnology yes just picking up because everyone wants everything in a smaller form robotics la nanotechnology is getting applicable so nanotechnology is coming out very well genetic engineering which is also picking up very well genetic engineering obviously after corona is going to pick up very well because the now the scientists are thinking how we can bring changes in our genes so that we become more resistant number human idu noy edirpu sakthi nu solrava illaya adu vandu eppadi jaasthi agiradendra pathi paakkaram fine we are coming to the last few slides genetics biobiology
அக்ரி இன்ஜினியரிங் வெட்டினரி சயின்சஸ் இம்யூனாலஜி சார்ட்டர்ட் அக்கவுண்டன்ஸ் இது எல்லாமே உங்களுக்கு வந்து இட்ஸ் பிக்கிங் அப் வெரி வெல் சார்ட்டர்ட் அக்கவுண்டன்ஸ் இட்ஸ் எவர் கிரீன் கோர்ஸ் ஆஸ் லாங் அஸ் தேர் இஸ் மணி இன் திஸ் வேர்ல்ட் வி நீட் சார்ட்டர்ட் அக்கவுண்டன்ஸ் பேங்கிங் இண்டஸ்ட்ரி இஸ் ஆல்சோ பிக்கிங் அப் வெரி வெல் பேங்க்ஸ் ஆர் க்ரோயிங் லைக் எனி திங் ரைட் இன்னைக்கு எல்லாம் உலகத்துல எல்லா மூணுலயும் கிராமத்துல எல்லா இடத்துலயும் பேங்க் வந்துச்சு ஸோ வென்எவர் தேர் ஆர் மோர் மணி மோர் பேங்கிங் வென்எவர் மோர் பேங்க் growing, we need chartered accountants. IAS, IPS, IRS, IFS, it's like everything. Home. But in that difference, na, number of people in Tamil Nadu, you can tell them, how do you say that? You can tell them in the chat box. For example, North Indians, they are very low, they are very low. They are not low, they are not low. They are not low, they are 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 low. How do you say that? You can go to North India, பசங்க வந்து செவன்த் எய்த்ல இருந்தே தே ஸ்டார்டட் ஸ்ட்ரீம்லைனிங் தெம்செல்ஃப் டு அந்த ஜென்ரலா ஐஏஎஸ் எல்லாம் கிளியர் பண்றதுக்கு ஈஸியான பேப்பர்ஸ் எதுன்னு பாத்தீங்கன்னா பொலிட்டிக்கல் சயின்ஸ் ஹிஸ்ட்ரி ஜாகிரபி கூட கொஞ்சம் கஷ்டம்னு சொல்றாங்க எக்கனாமிக்ஸ்ல ரொம்ப கஷ்டம் மேத்ஸ்ல எடுத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம் மேத்ஸ் எடுத்து நீங்க ஐஏஎஸ் கிளியர் பண்ணணும்னு சொன்னா நீங்க வந்து கண்டிப்பா ஒரு ஐஐடிஎன் இருந்தா மட்டும்தான் பண்ண முடியும்ன்ற அளவுக்கு மேத்ஸ் வந்து ரொம்ப கஷ்டம் ஐ ட்ரைட் ரைட்டிங் ட்வைஸ் அண்ட் ஐ ஃபெயில் டிராஸ்டிக்லி அந்த ஃபர்ஸ்ட் எக்ஸாம்ல பாஸ் பண்ணிட்டேன் செகண்ட் எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிட்டேன் பிகாஸ் ஐ டுக் மேத்ஸ் அஸ் மை பேப்பர் தென் ஒன்லி ஐ அண்டர்ஸ்டுட் ஆஃப்டர் தட் தே செட் யூ டு கோ ஃபார் திஸ் பேப்பர் ஐ தாட் ஓகே வேண்டாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன் சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க வந்து செவன்த் எய்த்லயே தேர் டியூன்ட் நான் வந்து ஐஏஎஸ் தான் படிக்க போறேன் ஐபிஎஸ் தான் படிக்க போறேன் அப்படின்னு சொல்லி தேர் டியூன்ட் அண்ட் தேர் சோ ஃபோக்கஸ்ட் சோ தே கோன் டேக் எ டிகிரி விச் இஸ் ஹிஸ்டரி ஆர் பொலிட்டிக்கல் சயின்ஸ் தென் அவங்களுக்கு படிக்கிறது வந்து ரொம்ப ஈஸியா இருக்கு ஃபார்மசி இண்டஸ்ட்ரி இஸ் பிக்கிங் அப் சோ வெல் அண்ட் சைக்காலஜி ஆப்வியஸ்லி இட்ஸ் பிக்கிங் அப் சோ வெல் ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ் ரிமெம்பர் யுவர் ஐ கேன் இஸ் மோர் இம்பார்ட்டன் யுவர் ஐக்யூ உங்களுக்கு எவ்வளவு நாள் ஐக்யூ இருக்கலாம் எவ்வளவு நாலேஜ் இருக்கலாம் பட் அந்த ஐ கேன் அப்படின்ற அந்த அந்த விஷயம் தான் மோர் இம்பார்ட்டன் யுவர் ஐக்யூ நான் சொல்லுங்க ராபின் சர்மா சொல்லியிருக்காரு ரைட் And இதெல்லாம் பண்ணுனா இப்போ நவ் எவ்ரி திங் ஹஸ் பிகம் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் நத்திங் அஸ் அ கோர்ஸ் எதுனாலுமே கோர்ஸ் கிடையாது தனி எக்ஸாம்பிள் நீங்க மெடிசன் போனா நீட் மட்டும் தான் முதல்ல நீட் ஜிப்மர் எய்ம்ஸ்லாம் இருந்தது ஒன்லி நீட் நல்ல டாப் இன்ஜினியரிங் காலேஜ் போகணும்னா ஐஐடி ஜேஇ மைன் ஆர் பிட்சாட் நீங்க சார்ட்டர்ட் அக்கௌண்ட் போனா சிஎஸ்இபிடி அதே மாதிரி நீங்க வந்து அக்ரி போகணும்னா ஐசிஏஆர்ஐ நீங்க லா போகணும்னா கிளாட் பிகாம்க்கு தஸ் என்ட்ரன்ஸ் இன்கேஸ் நீங்க வந்து ஸ்ரீராம் மாதிரி கிரைஸ்ட் மாதிரி செயின்ட் ஜான்ஸ் மாதிரி காலேஜஸ்ல ரெப்யூட்டட் காலேஜஸ் அமிட்டி யூனிவர்சிட்டில எல்லாம் படிக்கணும்னு சொன்னா தேர் இஸ் an entrance even for BCom student and deep universities obviously they conduct entrance exam and they take students friends miracles happens at the end of your comfort zone நம்ம எப்ப கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து வெளில போறோமோ அப்பதான் மிராக்கிள் நடக்கும் ரைட் இல்ல நானும் ஏதோ ஒன்று படிக்கிறேன் அது படிச்சதுக்கு அப்புறம் நான் பாத்துக்கிறேன் அப்பாவோட பிசினஸ் பாத்துக்கலான்ட்டு இருக்கேன் அப்படிலாம் taking care of your father's business is very good idea before that you have to sit and talk to your parents first in the business la enala challenges irukku in the business unna or 5 10 years la na adha neenga unna or 5 years la and the course mudikka poranga ipo plus 2 padikira pasangala irundha unna 5 years kalichu tha neenga yosikkanum naalikku yosikka mudiyadhu next year yosikka mudiyadhu 10 years kalichu in the business kenna agum what is the challenge இதெல்லாம் பேசி அப்பவும் அந்த பிசினஸ் பிளரிஷ் ஆகும் அப்பவும் அந்த பிசினஸ் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு நல்ல ஈல்டு கொடுக்கும் அந்த பிசினஸ் அப்பவும் உங்களை வந்து ஒரு சக்சஸ்ஃபுல் கிரியர் கொடுக்கும் சொன்னா நத்திங் ராங் இன் டேக்கிங் ஆஃப் யுவர் பேரண்ட்ஸ் பிசினஸ் அந்த பிசினஸ் பாத்துக்கிறதுக்கு நான் என்ன ஸ்கில் செட்டை போய் காலேஜில் டெவலப் பண்ணுன்ற ஆட்டிடியூட் நீங்க போனீங்கன்னா யூ வில் பி டூயிங் எ கோர்ஸ் சோ வெல் அதர்வைஸ் யூ வில் பி ஸ்பாயிலிங் த கோர்ஸ் ஆல்சோ சோ மிராக்கிள்ஸ் ஹேப்பன்ஸ் அட் தி எண்ட் ஆஃப் கம்ஃபர்ட் ஜோன் நவ் த ஃப்ளோர் இஸ் ஓபன் ஃபார் க்வெஸ்சன்ஸ் ZP will do the job of muting and unmuting. Yes, ma'am. Please, ZP. Anna, கேக்குதுங்க? கேக்குதுங்க. Okay, thank you. Participants, உங்களுக்கு ஏதாவது questions இருந்துச்சு அப்படின்னா நீங்க வந்துட்டு உங்களோட ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க ரைஸ் ஹேண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும் அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து அன்மியூட் பண்ணி கொடுத்துருவோம் அப்படி இல்லை அப்படின்னா சேட் பாக்ஸ்ல நீங்க டைப் பண்ணலாம் டைரக்டாவே வந்து ட்ரைனர் வந்துட்டு உங்களுக்கு வந்து ஆன்சர் பண்ணிடுவாங்க இல்லை நீங்க கொஸ்டின் ரைஸ் பண்ணீங்கன்னா நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க இமிடியட்டா அன்மியூட் பண்ணி விட்டுறேன் ஸ்ரீனிவாசன் கை தூக்கி சார் ஸ்ரீனி அன்மியூட் பண்ணிட்டு பேசுங்க ஸ்ரீனி சார் குட் ஆஃப்டர்நூன் சார் குட் ஆஃப்டர்நூன் ஸ்ரீனி நல்லா இருக்கீங்களா பர்த்டே எல்லாம் கொண்டாடி முடிச்சிட்டீங்களா சார் விஷஸ் முடிஞ்சு சார் தேங்க் யூ சார் சொல்லுங்க ஸ்ரீனி சார் சார் வண்டர்ஃபுல் செஷன் சார் ரொம்ப அற்புதமா இருந்தது அது எஸ்பெஷலி இந்த ஃபியர் ஆஃப் நெகட்டிவிட்டி சொன்னீங்க இல்லையா ஆமா அது உண்மையாவே ரொம்ப சூப்பர்
ஹலோ ஹலோ சார் கேக்குது சொல்லுங்க சார் ஃபியர் ஆஃப் நெகட்டிவிட்டி சொன்னீங்க இல்லையா ஆமா அது ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே இருக்கு சார் அது எப்படி சார் கிளியர் பண்றது அதுக்கு சொல்யூஷன் சார் அதுக்கு அதுக்கு சொல்யூஷன் ரெண்டு ஒன்னு நிறைய பாசிட்டிவ்ஸ் நமக்குள்ள போட்டு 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 அதை கொண்டு வரணும் இது வந்து பாசிட்டிவ் அப்ரோச்சிங் பாசிட்டிவ் அஃபர்மேஷன் சொல்லுவோம்